Hello students, welcome to the bank PO and the clerk coaching class organized by the Department of Employment and Training, Government of Tamil Nadu. Today's topic, assumption and argument. So first part of the discussion is the assumption. So let us read out what is assumption. Okay, so assumption is basically, okay, we have to assume something. So assume abina enna abindrathu simple ah, okay, today example, okay, today is a Sunday. Okay, just keep today is Sunday. Okay, today is Sunday. So we can assume that it is a holiday. Correct? Namalala assume panam. Generally. So general, this is an assumption. Ipo idu or statement. First na today is Sunday kuduthathu. It was a statement, and what we assume from that is an assumption. So idu or assumption. அசம்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி நம்மளுக்கு கொடுக்கப்படுற லாஜிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ்லேருந்து நாம் எடுக்கக்கூடிய லாஜிக்கல் அசம்ஷன். இப்போ எவ்ரி ஒன் நோஸ் தட் சண்டே இஸ் அ ஹாலிடே ஃபார் மோஸ்ட் ஆஃப் த எம்ப்ளாயிஸ். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச லாஜிக்கை யூஸ் பண்ணி சண்டே ஒரு ஹாலிடே அப்படிங்கிறத அசியூம் பண்ணுறோம். இந்த அசம்ஷனுக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம் லாஜிக். இன் அ ஸ்டேட்மெண்ட் அண்ட் அசம்ஷன் க்வெஸ்சன், a statement is given in the question followed by simple assumptions made on the basis of them. Candidates can pick the assumption which is appropriate and logically correct. So ipo pathingena neenga assumption question a porutha varaikkum ungalku sila assumptions question la kuduthiruvanga. Neenga thaniya assume pannanum avasiyam kediyadhu, question la assumptions um kuduthiruvanga, statement um kuduthiruvanga. உங்களுடைய ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூ ஷுட் பிக் த கரெக்ட் அசம்ஷன் விச் இஸ் கரெக்ட் லாஜிக்கலி கரெக்ட். எந்த அசம்ஷன் கொடுத்துருக்கிற அசம்ஷனில் மோஸ்ட் லாஜிக்கலி இருக்கோ அதை நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸாம்பிள்ஸ், நிறைய இன்ட்ரெஸ்டிங் எக்ஸாம்பிள்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பட் அது எல்லாத்துக்கும் முன்னாடி நான் உங்களுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபார் solving every question in this chapter solve idha rules nu solradha vida tricks nu solalam ena indha question yaar venala solve panna mudiyum ana correct ah solve pandrathu tricks therinja mattum dhaan mudiyum andha tricks dhaan innikku na ungalku solla poren. So read the statement with an approach that assumptions would be true with regard to the statement. Okay, adhaavadhu assumption true appdinu nam assume pannittu padikka aarambikkanum. Do not go too logical into the statement. Analyze the information given and assumption should be made on the basis of the statement. Okay, va adavadhu Sunday appdin kudutha ore kaaranathukaga nama vandu over ah imagine panni we should not over develop it. Okay, for example, previous example I gave you Sunday, okay, and I told you Sunday is a holiday. The holiday engiradhu nam edukkakoodiya assumption, idu normal. ஆனால் இதையே ஓவராக அசியூம் பண்ணி, ஓகே சண்டே திஸ் இஸ் கோயிங் டு பி ஏப்ரல் மந்த் சண்டே, அண்ட் வி வில் ஹாவ் சம் கிரிக்கெட் மேட்ச் ஆன் தட் டே, எனி திங் கேன் பி இருக்கலாம். சண்டேயில் ஜென்ரலாக கிரிக்கெட் மேட்ச் நடக்கும், ஸோ தேர் மைட் பி ஏ கிரிக்கெட் மேட்ச் டுடே, அண்ட் தென் இட் இஸ் எ வெரி சனி டே, சண்டேங்கிறது இட்ஸ் எ வெரி சனி டே, நோ ரெயின், அந்த மாதிரி. இதெல்லாம் ஓவர் அசம்ஷன். ஹாலிடேங்கிறது லாஜிக்காக தெரிஞ்சக்கூடிய கரெக்டான அசம்ஷன், ஆனால் ஏப்ரல் மந்தாக இருக்கலாம், வேற மந்தாகவும் இருக்கலாம், ஸோ இது ஒரு ராங் அசம்ஷன். அன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச் இருக்கலாம், இல்லாமே இருக்கலாம், ஸோ இது ஒரு ஓவர் காம்ப்ளிகேட்டட் அசம்ஷன். சன்னி அன்னைக்கு மழை கூட பெய்யலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மோஸ்ட் அப்ராப்ரியேட் அசம்ஷன் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும், எல்லா அசம்ஷனையும் எடுத்துக்கக்கூடாது. கரெக்டான அசம்ஷன் நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். ஸோ வி வில் சால்வ் இட் டுகெதர் மெனி ப்ராப்ளம்ஸ் டுடே, அண்ட் ஐ வில் மேக் யூ சால்வ் த ப்ராப்ளம்ஸ் ஆன் யுவர் ஓன். அதாவது இந்த கிளாஸ்க்கு அப்புறமா ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டூடெண்ட் வில் பி ஏபிள் டு சால்வ் அசம்ஷன் அண்ட் ரீசனிங் க்வெஸ்சன்ஸ்
on your own using the logic we performed in the class today. இன்னைக்கு கிளாஸ்ல நடக்கக்கூடிய கரெக்டான லாஜிக் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா க்வெஸ்சன்ஸ் நீங்க ஈஸியா சால்வ் பண்ணலாம். நீங்களே சால்வ் பண்றக்கூடிய அந்த ட்ரிக் நான் உங்களுக்கு கத்துறேன். ஓகே, சோ காமன் அசம்ஷன்ஸ் ஆர் ஆல்வேஸ் டேக்கன் ஃபாலோட் பட் அதர் தேன் தட் டு நாட் அலைன் தி ஸ்டேட்மெண்ட் வித் ஜெனரல் நாலேஜ் ஆர் அதர் ஃபேக்ட்ஸ். காமன் அசம்ஷன்ஸ் எடுக்கலாம், உங்களுடைய ஜென்ரல் நாலேஜ் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே எக்ஸ்ட்ரா ஃபேக்ட்ஸ் அசியூம் பண்ணக்கூடாது. காமன் ரொம்ப இப்போ சண்டேனா ஹாலிடே ரொம்ப ரொம்ப காமனான விஷயம். ஆல் ஓவர் த வேர்ல்ட் சண்டே இஸ் ஹாலிடே, பட் ஆல் ஓவர் த வேர்ல்ட் சண்டே எல்லா சண்டேயும் கிரிக்கெட் மேட்ச் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல் ஓவர் த வேர்ல்ட் அது வந்து சன்னியாக இருக்கணும், அதாவது சன்னின்னா வெயில், ஸோ அன்னைக்கு ரொம்ப வெயிலாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கிளைமேட் எப்படி வேணால் மாறலாம், ஆனால் ஹாலிடேங்கிறது ஒரு காமனான அசம்ஷன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய அசம்ஷன் ரொம்ப காமனாக இருக்கணும், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி ஜென்ரல் நாலெட்ஜின்ற பேரில் காம்ப்ளிகேட் பண்ணிக்க கூடாது. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஸோ இதுக்கு இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ட்ரிக் இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் எஸ் கொடுத்துருக்காங்க, ஏ பி சி அப்படின்னு மூணு அசம்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஏன்னு ஒரு அசம்ஷன், பின்னு ஒரு அசம்ஷன், சின்னு அசம்ஷன். இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடிய அசம்ஷன் என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா, நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஃபஸ்ட்டு எது கரெக்டுங்கிறத படித்து பார்க்கணும். சப்போஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா யூஸ் எலிமினேஷன் மெத்தட். எலிமினேஷன்னா எது ஆப்வியஸாக தப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சப்போஸ் பி ஆப்வியஸாக தப்பு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா, ஸோ இப்போ ஏவாகவும் இருக்கலாம் சியாகவும் இருக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஆப்ஷனை எலிமினேட் பண்ணுறீங்க. பை எலிமினேட்டிங் நீங்கள் வந்து க்வெஸ்சனுக்கு இன்னும் ஈஸியாக ஆன்சர் தேடுறதுக்கான ஒரு வழி. பை எலிமினேட்டிங் த ஆப்ஷன்ஸ் யூ கேன் சூஸ் வித் லெஸர் ஆப்ஷன்ஸ். இப்போ உங்களுக்கு ஆரம்பத்தில் மூணு ஆப்ஷன் இருந்தது, ஆனால் ஒன்று கன்ஃபார்மாக தப்பு, அதாவது பிங்கிற ஆப்ஷன் கண்டிப்பாக ஆன்சராக வராதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்கள் பியை எலிமினேட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு மீதி இருக்கிறது ரெண்டு ஆப்ஷன் தான். ஸோ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ல இந்த சூஸ் பண்றது இன்னும் ஈஸியா இருக்கும். ஸோ யூஸ் எலிமினேஷன் மெத்தட் வென் எப்போ யூஸ் பண்ணணும்னா, உங்களுக்கு ஆப்வியஸா ஒரு ஆப்ஷன் தப்புன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அதை நீங்க யூஸ் பண்ண முடியும். க்வெஸ்சன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும்போது எந்தெந்த க்வெஸ்சன்ல எந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவோம்னு யூ வில் கெட் அன் ஐடியா. இப்போ இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் திங் டு மேக் நோட் இன் த அசம்ஷன் சாப்டர் இஸ் தட் you should take something that author believes to be true. Okay, adavadhu indha question porutha varaikkum ungalku question kudukkuradhum seri andha question evaluate panni adha correct ah thappa nu mudivu pandradhum seri rendume evaluators dhaan. So avangaloda mindset la dhaan neenga vandu idu correct ah yosikkanum. So avangaloda statement ah edhaachu contradict panna adhu thappa irukum. For example ஓகே, ஒரு டே டே டுடே, ஓகே டுடே டுடே இஸ் அ ஹாலிடே, டுடே இஸ் அ ஹாலிடே. ஓகே, உங்களுக்கு தெரியும் சண்டே ஜென்ரலி ஒரு ஹாலிடேவாக இருக்கும்னு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன் மை ஃபேக்ட்ரி மண்டே இஸ் அ ஹாலிடே, இன் மை ஃபேக்ட்ரி மண்டே இஸ் அ ஹாலிடே அப்படின்னு அந்த ஆத்தர், அதாவது இந்த க்வெஸ்சன் பேப்பர் செட் பண்ணுறவங்க சொல்கிறாங்க மண்டே இஸ் அ ஹாலிடேன்னு. ஸோ லாஜிக்கலி சண்டே இஸ் அ ஹாலிடே. ஆனால் சப்போஸ் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் க்வெஸ்சனில் இல்லை, வெறும் மண்டே மட்டும்தான் இருக்குன்னா அதே தெளிவாக கொடுத்துருக்கணும். தே ஷுட் பி ஸ்பெசிஃபிக், இன் மை ஃபேக்ட்ரி மண்டே இஸ் அ ஹாலிடே பிகாஸ் ஆஃப் மேபி அ பப்ளிக் ஹாலிடே. ஓகே, பப்ளிக் ஹாலிடே. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு ரீசன் கொடுத்தா கூட அது அந்த ஆத்தரை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்கணும். சண்டே அப்படிங்கிறத ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கு அதுக்கு எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லை, அது ஆப்வியஸ்லி கரெக்ட். சப்போஸ் சண்டேங்கிறத ஆப்ஷனில் கொடுக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் வந்து சண்டே கொடுக்கலையே அப்போ அந்த க்வெஸ்சனே நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரிலன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. இது கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் என்ன லாஜிக் இருக்குதுன்னு நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா இந்த அசம்ஷன் க்வெஸ்சன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் அசம்ஷனை தாண்டி கொடுத்துருக்கிற அசம்ஷனில் எது கரெக்டுங்கன்னு தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர, இந்த மூணு ஆப்ஷனை தாண்டி வேற எதுவும் யோசிக்கக்கூடாது. ஓகே, ஸோ இந்த க்வெஸ்சனில் மண்டேக்கு ஒரு லாஜிக்கலான ரீசன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேக்ட்ரியில் மேபி மண்டே ஒரு ஹாலிடேவாக இருக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் லாஜிக்கலி யோசிச்சு பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல மண்டேவும் ஹாலிடேவாக இருக்கலாம். ஓகே, ஆக்சுவலாக சண்டே தான் ஹாலிடே, பட் கொடுத்துருக்கிற க்வெஸ்சனை பொறுத்த வரைக்கும் மண்டே இஸ் அ ஹாலிடே. ஸோ
இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, ஆத்தர் இந்த கொஸ்டின்ல என்ன சொல்ல வராங்கிறத கரெக்டா நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நம்ம என்ன சொல்றோங்கிறது பார்க்கணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல சண்டே இஸ் அ ஒர்க்கிங் டே அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சண்டே இஸ் அ ஒர்க்கிங் டே. இப்போ இந்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுடே இஸ் அ ஹாலிடேங்கிறது ஸ்டேட்மெண்ட், மண்டே இஸ் அ ஒர்க்கிங் டே, சாரி மண்டே இஸ் அ ஹாலிடே. ஆனால் சண்டே இஸ் அ ஒர்க்கிங் டேன்னு அவங்க சொல்லவே இல்லை. அந்த டுடே எந்த டேவாக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா கொஸ்டினில் ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு கொடுத்தது மண்டே மட்டி மட்டும்தான், பட் இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு ஆப்ஷன் ஆட் பண்ணியிருக்கேன், சண்டே இஸ் அ ஒர்க்கிங் டேன்னு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆன கொஸ்டின் வந்தாலும் அதை நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ணணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஐ வில் ரிப்பீட் ஃப்ரம் த பிகினிங். இப்போது டுடே இஸ் அ ஹாலிடே அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது டுடே எந்த எந்த டேவாக வேணாலும் இருக்கலாம். வி ஹாவ் 7 டேஸ் இன் அ வீக், மண்டே டியூஸ்டே வெட்னஸ்டே தேர்ஸ்டே ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே. ஸோ இதில் நாம் படிக்க வேண்டியது முக்கியமாக என்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன அசம்ஷன் கொடுத்துருக்காங்கங்கிறத முக்கியமாக படிச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு அசம்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டே இன் மை ஃபேக்டரி இஸ் அ பப்ளிக் ஹாலிடே, பப்ளிக் ஹாலிடே. ஸோ மண்டே ஒரு பப்ளிக் ஹாலிடேன்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, அண்ட் சண்டே இஸ் அ ஒர்க்கிங் டேன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல ஒரு ஹாலிடே பற்றின ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஸ்டேட்மெண்ட்டும் ஹாலிடே பற்றி தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கு, கொஞ்சம் நியாயமாக இருக்கு. ஓகே, சண்டே இஸ் அ ஒர்க்கிங் டேன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சண்டே இஸ் அ ஒர்க்கிங் டேங்கிறது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவசியமா? அதை யோசிங்க. டுடே இஸ் அ ஹாலிடே, சண்டே இஸ் அ ஒர்க்கிங் டே, இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த அசம்ஷன் நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ரெண்டு பொறுத்த வரைக்கும் பெட்டரான அசம்ஷன் இதுதான், மண்டே இஸ் அ பப்ளிக் ஹாலிடே. ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமான டேட்டா நம்மளுக்கு தேவையானது எந்த டே ஹாலிடேங்கிறது தான், எந்த டே ஒர்க்கிங் டேங்கிறது கிடையாது இல்லையா. ஓகே, ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, கிவன் க்வெஸ்சனுக்கு விச் ஸ்டேட்மெண்ட் வில் பி த ப்ராப்பர் ஆன்சர். ஓகே, இது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். நம்ம இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் பார்ப்போம். தேர் வி வில் ஆல்சோ அண்டர்ஸ்டாண்ட் ஹவு திஸ் ஒர்க்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, த அட்வைசபிள் ஏஜ் ஆஃப் அ சைல்டு டு ஜாயின் அ ஸ்கூல் இஸ் 5 இயர்ஸ். 5 வயசு ஆனால் ஒரு சைல்டை ஸ்கூலில் சேர்க்கலாம் அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட். அசம்ஷன் 1, அட் திஸ் ஏஜ் the child is familiar to adaptivity. இந்த ஒரு 5 இயர்ஸில் தான் ஒரு சைல்டு வந்து சீக்கிரமாக அடாப்ட் ஆகும். எந்த ஒரு ஸ்கூலில் விட்டால் ஸ்கூலில் டக்குன்னு பழகி நல்ல நல்ல ஒரு அட்மாஸ்ஃபியர் பில்ட் பண்ணக்கூடிய ஏஜ் வந்து 5 இயர்ஸ் அப்படின்னு ஒரு அசம்ஷன் எடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது அசம்ஷன் வந்து, ஆஃப்டர் திஸ் ஏஜ் கிட்ஸ் டூ நாட் லைக் டு கோ டு ஸ்கூல். இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா, 5 வயசில் பசங்களை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இன்டெரக்டாக கேட்குறாங்க. என்ன அதை வந்து, அது 5 வயசுக்கு அப்புறம் பசங்க ஸ்கூலுக்கு போக பிடிக்காதா? ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. யூனோ, ஈவன் ஐ யூஸ் டு லைக் டு கோ டு ஸ்கூல் ஈவன் இன் மை 12th ஸ்டாண்டர்ட். யா, ஸோ பேசிக்கலி வென் எவர் வி கெட் த குவஷன், இந்த பர்டிகுலர் ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன ஆன்சரோ அதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ 5 வயசில் பசங்க இன்னும் பெட்டராக அடாப்ட் ஆவாங்கங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகிறவங்களும் இருக்காங்க, ஸ்கூலுக்கு பிடிச்சு போகிறவங்க இருக்காங்க, 5 வயசுலன்னு இல்லை. ஸோ 5 வயசில் சேர்க்கறதுக்கான கரெக்டான ரீசன் என்ன அப்படின்னா, அந்த வயசில் தான் பசங்க பெட்டராக அடாப்ட் ஆவாங்க. ஓகே, ஸோ அசம்ஷன் 3 ஒன்று எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னன்னு பார்ப்போம். ஸ்கூல்ஸ் டு நாட் டேக் அட்மிஷன் ஆஃப் சில்ட்ரன் ஹூஸ் மோர் தேன் 5 இயர்ஸ் ஓல்டு. அப்படியா, இஸ் இட் ட்ரூ? 5 இயர்ஸ்க்கு அப்புறம் ஸ்கூலில் அட்மிஷன் எடுக்க மாட்டாங்களா? இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. தெர் ஆர் பீப்புள் ஹூ சேஞ்ச் ஸ்கூல்ஸ் ஆஃப்டர் 10th ஸ்டாண்டர்ட் ஆல்சோ. ஸோ ஜென்ரலி இவங்களுக்கு கொடுக்குற ஆப்ஷனில் செகண்ட் அசம்ஷனும் தப்பு, ஃபர்ஸ்ட் அசம்ஷன் மட்டும்தான் கரெக்டு, தேர்ட் அசம்ஷனும் தப்பு. ஸோ இந்த ஆன்சர் அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்ஸ். நீங்கள் அதோட உங்கள் வேலை நிற்காது, நீங்கள் அதில் இருக்கிற கரெக்டான ஆப்ஷன் டிக் பண்ணு. ஒன்லி அசம்ஷன் 1 ஃபாலோ, அசம்ஷன் 1 மட்டும்தானே கரெக்டு. ஸோ தட் இஸ் ஆன்சர். சொல்யூஷன், இந்த கிவன் ஸ்டேட்மெண்ட் இட் இஸ் மென்ஷன் தட் 5 இயர்ஸ் இஸ் த அட்வைசபிள் ஏஜ் ஆஃப் த கிட்ஸ் டு ஜாயின் த ஸ்கூல். த ஒன்லி சென்சிபிள் அசம்ஷன், சென்சிபிள்னா எது உங்களுக்கு லாஜிக்கலி கரெக்டாக இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட், அதாவது நீங்கள் புதுசாக எதுவுமே அசியூம் பண்ணல, கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட்ல எது கரெக்டாக இருக்குன்னு மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. அசம்ஷன் சென்சிபிளாக இருக்கணும், லாஜிக்கலாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும்.
எது கரெக்டா இருக்குன்னா பசங்க அந்த ஏஜ்ல தான் த சான்ஸ் ஆஃப் கிட்ஸ் கெட்டிங் மோர் அடாப்டபிள் டு த ஸ்கூல் அட் த யங் ஏஜ் இஸ் வெரி ஹை. அதனால ஃபைவ் இயர்ஸ் கிட் வந்து பெட்டரா அடாப்ட் ஆகிறதுனால தே ஜாயின் இட் இன் த ஸ்கூல். நாட் பிகாஸ் ஸ்கூல்ஸ் டு நாட் டேக் அட்மிஷன் ஆஃப்டர் த ஏஜ் ஆஃப் ஃபைவ் ஆர் நாட் பிகாஸ் யூனோ த கிட்ஸ் டு நாட் லைக் டு கோ டு ஸ்கூல் ஆஃப்டர் த ஏஜ் ஆஃப் ஃபைவ். இட் இஸ் பிகாஸ் child is familiar to adaptivity at this age. Okay, va? Okay. So statement, second question. Food poisoning due to consumption of liquor is common in rural areas. அதாவது ஃபுட் லிக்கர் ட்ரிங்க் பண்ணுவாங்க இல்லையா, அதில் வந்து அதனால் நடக்கக்கூடிய ஃபுட் பாய்சனிங் வந்து ரூரல் ஏரியாஸில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ப்ராபப்ளி லாங் ராங் லிக்கர் ஆர் பாய்சனஸ் ஒன் மேபி அவங்க ட்ரிங்க் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்களால அவங்களுக்கு அதனால் ஃபுட் பாய்சனிங் அதிகமாக நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஸ்டேட்மெண்ட், இதனால் அவங்க கேட்கக்கூடிய அசம்ஷன் என்ன அது முக்கியமாக படிக்கணும். நாமளே அசியூம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வி ஷுட் ரீட் த ஸ்டேட்மெண்ட் அண்ட் தென் த அசம்ஷன். வாட் இஸ் த அசம்ஷன்? தேர் ஆர் மோர் இல்லீகல் அண்ட் அன்ஆத்தரைஸ்ட் ஷாப்ஸ் செல்லிங் லிக்கர் இன் வில்லேஜஸ். நிறைய இல்லீகல் ஷாப்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்னு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. இது கரெக்டான ஆப்ஷனாக இருக்குமான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மற்ற அசம்ஷனையும் படிச்சிருவோம். தேர் ஆர் டோட்டலி டூ அசம்ஷன். செகண்ட் அசம்ஷன் என்னென்னா, ratio of people drinking liquor in villages is more than towns. avanga towns la vida village la dhaan adhigama drink pannuvanga adanal dhaan avangalukku vandha indha mari aagudhu nu solranga. adu logically wrong, adu inge theviyana statement e kedaiyadhu. but so in kuduthirukra statement la maybe more unauthorized shops in villages nal dhaan idu nadakkakoodiya vaipu irukku logically illaya. nariya unauthorized ah avanga vaangradhunaal வில்லேஜஸ்ல அந்த மாதிரி ஷாப்ஸ் இருக்கிறதுனால நிறைய பீப்புள் அத அன்ஆத்தரைஸ்ட் லிக்வர் குடிக்கிறதுனால தே ஆர் ஹேவிங் ஃபுட் பாய்சன். ஸோ திஸ் இஸ் த பர்டிகுலர் அசம்ஷன் விச் இஸ் கரெக்ட். ஸோ இந்த குவஸ்டின்ல இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். போத் ஒன் அண்ட் டூ ஃபாலோ இல்லை, நீதர் ஒன் அண்ட் டூ ஃபாலோ நோ. நீதர்னா போத் ஆஃப் தம் ஆர் ராங்னு அர்த்தம், நீதர் நார்னா. ஸோ ஒன்லி அசம்ஷன் ஒன் ஃபாலோஸ், எஸ் தட் இஸ் ரைட். அசம்ஷன் டூ ஃபாலோஸ் பட் அசம்ஷன் ஒன் டஸ் நாட் ஃபாலோ, தட் இஸ் ராங். Either assumption 1 or assumption 2 follows, that is also wrong. So the correct answer is only assumption 1 follows. Correct. What answer we logically thought is correct? Yeah, Abdina. The statement is talking about food poisoning due to liquor, so that the number of people consuming alcohols in town and village putting a kekavel, adavadhu. இவங்க கேட்குற கொஸ்டின் ஏன் செகண்ட் ஆப்ஷன் வராது, அதாவது இந்த டவுன் பற்றி கொஞ்சம் பேசினாங்க இல்லையா, அது ஏன் வராது அப்படின்னா, இங்கே டவுன் பற்றி பேசவே இல்லை. தேர் ஒன்லி டாக்கிங் அபவுட் ரூரல் ஏரியாஸ். ஸோ வென் வி டாக் அபவுட் ரூரல் ஏரியாஸ், ஜஸ்ட் திங்க் ஹவு இஸ் இட் ரிலேட்டட் டு திஸ் பர்டிகுலர் ஸ்டேட்மெண்ட். அவங்க டவுன் ஏரியா பற்றி கொஸ்டினில் கேட்கவே இல்லை, தேவையும் இல்லை. ஸோ அதனால் நம்ம யோசிக்க வேண்டியது வில்லேஜில் ஏன் நடக்குதுங்கிறது மட்டும்தான். ஸோ நம்மளுக்கு அன்னெசரியான ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எலிமினேட் பண்ணிட்டோம். கரெக்டாக செகண்ட் ஸ்டேட்மெண்ட் நம்ம எலிமினேட் பண்ணதுனால நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் கரெக்ட் ஆன்சர் ஏ மட்டும் தான். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் அசம்ஷன் மட்டும் தான். ஸோ வி கெட் த ஆன்சர். ஸோ இங்கே நம்ம என்ன மெத்தட் யூஸ் பண்ணோம், அசம்ஷன் சம்க்கு நம்ம என்ன மெத்தட் யூஸ் பண்ணோம்னா எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், திவ்யா வாஸ் அட்வைஸ்ட் பை த டாக்டர் தட் ஷீ ஷுட் நாட் டேக் பார்ட் இன் த டான்ஸ் காம்படிஷன். டாக்டர் வந்து திவ்யா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூ ஷுட் நாட் டேக் பார்ட் இந்த டான்ஸ் காம்படிஷன், டான்ஸ் காம்படிஷனுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றது சில அசம்ஷன்ஸ் நம்ம எடுத்துக்கணும். என்ன அசம்ஷன்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்கன்னா, த டாக்டர் டிட் நாட் வாண்ட் திவ்யா டு டேக் பார்ட் இந்த காம்படிஷன் பிகாஸ் ஹி வாஸ் அப்ரேட் தட் ஷீ மைட் லூஸ். செகண்ட் அசம்ஷன், திவ்யா ஹேட் மேஜர் சர்ஜரி அண்ட் பிகாஸ் ஆஃப் ஹர் இன்ஜுரி. அசம்ஷன் த்ரீ, திவ்யா டிட் நாட் ஹேவ் இனஃப் மனி டு கோ டு த ஆடிஷன். அதாவது ஃபர்ஸ்ட் அசம்ஷன் வந்து டாக்டர் வந்து ஒருவேளை இந்த பொண்ணு பார்ட்டிசிபேட் பண்ணால் தோத்துருமோ அப்படிங்கிறதுக்காக போவேனான்னு சொல்கிறானா, இல்லை லாஜிக்கலி இது தப்பு. அந்த பொண்ணு ஜெயிக்கிறது தோக்கிறது பற்றி டாக்டருக்கு கவலையே கிடையாது, பிகாஸ் டாக்டர் இஸ் ஒன்லி ரிலேட்டட் டு ஹர் ஹெல்த் இஷ்யூஸ். நெக்ஸ்ட், திவ்யா ஹேட் மேஜர் சர்ஜரி, ஆ மேபி ஒரு சர்ஜரி ஆனதுனால போகாத டான்ஸ் காம்படிஷனுக்குன்னு சொல்லியிருக்கலாம், அது இருக்கலாம், கரெக்டாக இருக்கலாம். நெக்ஸ்ட், திவ்யா டிட் நாட் ஹேவ் இனஃப் மணி, அவளுக்கு மணி இல்லைன்னா டாக்டர் நீட் நாட் வரி அபவுட் தட். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஆல்சோ ராங். ஸோ ஒன்லி அசம்ஷன் டூ இஸ் கரெக்ட். கரெக்டாக இல்லையா, அசம்ஷன் டூ ஃபாலோஸ் பட் அசம்ஷன் ஒன் அண்ட் த்ரீ டஸ் நாட் ஃபாலோ. ஸோ
உன்னோட ஆன்சர் அதுதான் கரெக்ட் ஆன்சர். ஏன்னா பேஸ்ட் ஆன் த ஸ்டேட்மெண்ட்ஸ் கிவன், டாக்டர் அந்த பேஷண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியது தன்னுடைய அந்த பொண்ணோட ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தால் மட்டும்தான். ஏன்னா டாக்டர் அப்படிங்கிறது ஹெல்த் இஷ்யூஸை பற்றி மட்டும்தான் யோசிப்பார். திவ்யா அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கிட்ட காசு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, டாக்டர் இஸ் நாட் வரீட் அபவுட் இட், பிகாஸ் டாக்டர் இஸ் ஒன்லி வரீட் அபவுட் ஹெல்த். சர்ஜரி ஏதாவது நடந்திருந்ததுன்னா ஓகே அந்த சர்ஜரி ஒன்று நடந்திருக்கு, ஸோ நோ பெட்டர் டோன்ட் கோ டு த காம்படிஷன் சொன்னால் தட் இஸ் லாஜிக்கல். ஸோ யுவர் ஒர்க் இஸ் டு ரீட் ஆல் த ஸ்டேட்மெண்ட்ஸ் கரெக்ட்லி. அசியூம் பண்ணுற நீங்களாக அசியூம் பண்ணுறதுக்கு விட கொடுத்துருக்கிற அசம்ஷன்ஸை கரெக்டாக படித்தாலே ஆன்சர் ஈஸியாக கிடச்சிடும். வெரி சிம்பிள் க்வெஸ்சன்ஸ் ரைட். நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்சிங்கான க்வெஸ்சன் ஒன்று பார்ப்போம். In an election conducted in a village X, only 20% of the total number of women in the village came to vote. 20% of the women தான் vote போட வந்திருக்காங்க. Okay, for example, ஒரு villageல 100 women இருக்காங்கன்னா வந்திருக்கிறது 20 women தான். Okay? Okay. So, assumption வந்து என்னன்னா number of men in the village are more than the women. அப்படின்னு ஒரு assumption. Second assumption வந்து women had to cook at home. அதனால வரலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எது ஆன்சராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? மென் அதிகமாக இருக்கிறதுனால தான் 20% அப்படி வந்திருக்காங்களா? இல்லையே, மென் எத்தனை பேர் இருந்தாலும் விமனோட பர்சன்டேஜுங்கிறது மாறவே மாறாது. 100% ஆஃப் விமன் அப்படிங்க சொல்கிறது வேற, 100% ஆஃப் த பாப்புலேஷன் அப்படின்னு சொல்கிறது வேற. இப்போ பார்த்தீங்கன்னா 20% ஆஃப் த விமன், ஓகே. So 20% of women sonna it is nowhere related to men. Ipa men pathi nam pesave illa, so in the statement not correct. So in the assumption, so second assumption porutha varaikum pathingana women had to cook at home and not come, adanalna veetla cook pandranga endradnalna vote pannama irundirukka maatta. So idhum correct ana reason ah logical ah illa, okay va. So neither assumption 1 nor assumption 2 rendu me thappu endradnala neither assumption 1 is correct nor assumption 2 is correct. கரெக்ட் ஆன்சர் நம்ம சூஸ் பண்ணது கரெக்ட் ஆன்சர். ஏன்னா த ஸ்டேட்மெண்ட் கிளியர்லி இண்டிகேட்ஸ் தட் அவுட் ஆஃப் த டோட்டல் நம்பர் ஆஃப் விமன் இன் த வில்லேஜ் ஒன்லி 20% ஆஃப் தெம் கேம் டு வோட். ஸோ தட் ரேஷியோ பிட்வீன் நம்பர் ஆஃப் மென் அண்ட் விமன் இஸ் நாட் அப்ளிகபிள். அதாவது இவங்க விமன் பற்றி மட்டும் பேசும்போது மென் பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஸ்டேட்மெண்ட் 1 இஸ் நாட் அப்ளிகபிள். ஸ்டேட்மெண்ட் அதாவது இந்த அசம்ஷன் 2 பற்றி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் சமைச்சதுனால தான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து லாஜிக்கலாகவே இல்லை. ஏன்னா விமன் டெய்லி குக், பட் திஸ் இஸ் எ வெரி ஃபண்டமெண்டல் டியூட்டி. ஓட் போடுறதுங்கிறது ஓட்டிங் இஸ் அ ஃபண்டமெண்டல் டியூட்டி. ஸோ விமன் கெனாட் யூனோ நாட் கம் டு ஓட் ஜஸ்ட் பிகாஸ் தே ஆர் குக்கிங் அட் ஹோம். அது லாஜிக்கலாக இல்லை. ஸோ அதனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டும் அப்ளிகபிள் ஆகாததுனால த ஃபைனல் ஆன்சர் வி டேக் ஃபார் திஸ் பர்டிகுலர் க்வெஸ்சன் இஸ் நீதர் ஏ நார் பி. ஓகே, நெக்ஸ்ட் க்வெஸ்சன். இப்போது இந்த க்வெஸ்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தி ஸ்கூல் ஹேஸ் டிசைடட் டு கேன்சல் த சம்மர் கேம்ப் ஃபார் திஸ் இயர். ஒரு ஸ்கூல் வந்து இந்த சம்மர் கேம்பை கேன்சல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அசம்ஷன் ஏ, நோ என்ட்ரிஸ் ஹாவ் பீன் ரிசீவ்டு பை த இன்ஸ்டிடியூஷன் ஃபார் த ஸ்டூடெண்ட்ஸ் வில்லிங்னஸ். யார் எந்த ஸ்டூடெண்ட்டுமே அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணாதது தான் காரணமா, இல்லைனா இட் இஸ் கேன்சல் பிகாஸ் ஆஃப் வெதர் இஸ் டூ ஹாட், ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனாலயா? கொஞ்சம் யோசிங்க. சி லாஜிக்கலி இந்த இடத்துல நம்மளுக்கு ரெண்டுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி சில பேருக்கு இருக்கலாம். அந்த பட்சத்தில் நம்ம பார்க்க வேண்டியது எலிமினேஷன் மெத்தட். இப்போ செகண்ட் ஆப்ஷன் அசம்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இட் இஸ் கேன்சல் பிகாஸ் வெதர் இஸ் டூ ஹாட். எப்படியும் அவங்க சம்மரில் தான் நடத்த போகிறாங்க. சம்மர்னா வெதர் ஹாட்டாக தான் இருக்கும், அதனால அவங்க கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது பேரே சம்மர் கேம்ப், சம்மர்னாலே ஹாட் வெதர். ஸோ சம்மருங்கிற ஒரே காரணத்தினால அவங்க கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வெதர் சம்மர் கேம்ப்னு சொல்லும் போதே அவங்க எதிர்பார்க்கறது ஹை கிளைமேட் தான். அதுக்கப்புறமா அவங்க எவ்வளோ ஹாட்டாக இருந்தாலும் அதை கேன்சல் பண்ண வாய்ப்பில்லை. பட் யாருமே என்ட்ரியே கொடுக்கல, யாருமே வந்து ஜாயின் பண்ணலன்னா அவங்க கேன்சல் பண்ணி தானே ஆகணும். ஸோ இது ஒரு கரெக்டான ஆப்ஷனாக நம்மளுக்கு தெரியுது. ஸோ ஆன்சர் இஸ் அசம்ஷன் 1. நம்ம க்வெஸ்சன்ஸில் சி வென் ஐ டிஸ்கஸ் த பாயிண்ட்ஸ் அதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது ப்ராக்டிக்கலாக புரியும். இந்த க்வெஸ்சனில் எலிமினேஷன் மெத்தட் எப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸ்டேட்மெண்ட் 2 பொறுத்த வரைக்கும் வெதர் ஹாட்டாக இருக்குன்ற ஒரே காரணத்தினால சம்மர் கேம்பை கேன்சல் பண்ணுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கரெக்டாக இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஜிக்கலி ராங்.
சம்மர் கேம்பை கேன்சல் பண்ணுறதுக்கு ஹாட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் என்ட்ரிஸை யாருமே ஜாயின் பண்ணலைன்னா அவங்க கேன்சல் பண்ணி தான் ஆகும். ஸோ அசம்ஷன் ஒன் இஸ் கரெக்ட். இதோட நீங்கள் விட்டுறக்கூடாது, ஆப்ஷன்ஸையும் படிக்கணும். ஆப்ஷன் அசம்ஷன் ஒன் இஸ் கரெக்ட், அதுதான் கரெக்ட். அசம்ஷன் டூ அது தப்பு. ஃபாலோஸ் அப்படின்னா கரெக்ட்னு அர்த்தம். ஓகே, ஃபாலோஸ் அப்படின்னா அசம்ஷன் ஒன் இஸ் கரெக்ட் அப்படின்னு அர்த்தம். ஸோ நீதர் அசம்ஷன் ஒன் நார் அசம்ஷன் டூ இல்லையே, அசம்ஷன் ஒன் இஸ் கரெக்ட். ஸோ ஈதர் அசம்ஷன் ஒன் ஆர் அசம்ஷன் டூ தட் இஸ் ஆல்சோ ராங். போத் அசம்ஷன் ஒன் அண்ட் டூ நோ. ஸோ த ஆன்சர் இஸ் ஃபைனலி ஒன், ஒன்லி அசம்ஷன் ஒன் இஸ் ஃபாலோஸ். ஒன்லி அசம்ஷன் ஒன் ஃபாலோஸ். ஓகே, எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, பிகாஸ் த ஸ்கூல் வாஸ் நாட் ரிசீவிங் எனி ஸ்டூடெண்ட் என்ட்ரிஸ் தட் இஸ் வை. அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா நீங்கள் சம்மர் கேம்ப்னு சொன்னாலே சம்மர்னாலே ஹாட் வெதர். அப்போ நீங்கள் சம்மர் ஹாட் வெதருங்கிற ஒரே காரணத்தினால நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்னு சொன்னால் அது கேட்கறதுக்கே லாஜிக்கலாக இல்லை. ஏன்னா அது நடத்துறது பேரே சம்மர் கேம்ப் தான். சம்மர் மீன்ஸ் ஹாட் வெதர், ரொம்ப ஹாட்டாக இருக்குது, வெரி ஹாட் வெதர் அப்படிங்கிறதுனால சம்மர் கேம்பே கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு இன்னும் நிறைய வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஈஸி டிப்ஸ் இருக்குது இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு. லெட் அஸ் சீ த டிப்ஸ் ஒன் பை ஒன். ஓகே, ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னா, அசம்ஷன் ஷுட் பி ட்ரான் ஒன்லி ஃப்ரம் த கிவன் ஸ்டேட்மெண்ட் அண்ட் நாட் ஃப்ரம் யுவர் ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ரியல் லைஃப்பில் உங்களுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கும், அதை வச்சு இந்த அசம்ஷன் நீங்கள் எடுக்கிறத விட கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்து அதிலிருந்து அசம்ஷன் எடுக்கிறது தான் பெட்டர். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஓகே, இதே இஃப் வி டேக் த எக்ஸாம்பிள் ஆஃப் த சம்மர் கேம்ப் கொஸ்டின். ஓகே, நீங்கள் நினச்சிருக்கலாம் ரொம்ப ஹாட் வெதர்னால நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கலாம். பட் லாஜிக்கலாக எது இந்த இடத்துக்கு கரெக்டோ அதுதான் நம்ம யோசிக்கணும். ஓகே, ஸோ டோன்ட் ரிலேட் இட் வித் யுவர் யூனோ டைரக்ட்லி வித் யுவர் ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். பட் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்களாக எது யோசிச்சா கரெக்டாக இருக்குமோ அதை தான் நீங்கள் கொடுக்கணும். ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத யோசிக்கணும். லெட் அஸ் சி அனதர் எக்ஸாம்பிள். இப்போது சண்டே ஹாலிடே அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சண்டே இஸ் அ ஜென்ரல் ஹாலிடே. பட் மண்டே ஒரு சில ஃபேக்ட்ரிஸில் ஹாலிடே, அந்த கொஸ்டின் நம்ம பார்த்தோம். ஐ கேவ் யூ அன் எக்ஸாம்பிள். இது உங்களோட அசம்ஷன், சண்டே இஸ் அ ஹாலிடே அப்படிங்கிறது நம்மளோட அசம்ஷன், நம்மளுடைய ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளுக்கு நம்ம லைஃப்பில் சண்டே தான் மோஸ்ட்டாக ஹாலிடேவாக இருந்திருக்கு, ஆனால் ஒரு சில ஃபேக்ட்ரியில் மண்டே ஹாலிடேவாக இருந்திருக்குன்னு ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. மண்டே தான் ஹாலிடேன்னு ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. கொஸ்டினில் மண்டே ஹாலிடே இன் மை பிளேஸ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மண்டேவை தான் ஹாலிடேவாக எடுக்கணும். ஏன்னா கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது தான் இம்பார்ட்டன்ட்டு. உங்கள் ரியல் லைஃப்பில் நடந்ததை விட கொஸ்டினில் லாஜிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, கொஸ்டினுக்கு கரெக்டான, சப்போஸ் இது கரெக்டாக இருக்கு. ஓகே, அசியூமிங் திஸ் இஸ் ஒன் ஆஃப் த அசம்ஷன். அவங்க கொடுத்துருக்குற கொஸ்டினுக்கு இதுதான் கரெக்டான அசம்ஷன், இதுதான் ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து மண்டே ஆப்ஷனில் கொடுத்துருக்கு, ஆனால் உங்கள் ரியல் லைஃப்பில் உங்களுக்கு நடந்தது வந்து வேறு, எனக்கு மண்டே ஹாலிடேவாகவே இருந்ததில்லை என் லைஃப்பில் அப்படின்றதுக்காக யூ கேனாட் சூஸ் த, யூ கேனாட் இமேஜின் யார் ஓன் ஆன்சர்ஸ். யூ ஷுட் ரீட் த கொஸ்டின், அதில் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நம்ம அசம்ஷனாக எடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸ்டேட்மெண்ட் சேஸ் ப்ளீஸ் புட் மோர் பீப்புள் ஆன் த ஜாப் டு மேக் அப் த ஒர்க் டிலே. அதாவது ஒர்க்கு டிலே ஆனதுனால நிறைய பேரை இன்னும் சேர்த்து அந்த ஒர்க்கை முடிக்க வைக்க சொல்கிறாங்க. ஓகேவா, ஒரு ஒர்க்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபைவ் பீப்புள் இருக்கிற இடத்துல மூணு பேர் தான் இருக்காங்க, மீதி ரெண்டு பேர் கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒர்க்கு ஸ்லோவாக மேபி நடக்கும். ஸோ இன்னும் ஒரு அஞ்சு பேர் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணால் மேபி உங்களுக்கு ஒர்க்கு நிறைய நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஆனால் அசம்ஷன் என்ன, இது எந்த அசம்ஷன் பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிலே இஸ் இன்எவிட்டபிள் அப்படின்னு சொல்லி, இன்எவிட்டபிள்னா தவிர்க்க முடியாதது. செகண்ட் வந்து அவுட்புட் வில் இன்க்ரீஸ் வித் த நம்பர் ஆஃப் பீப்புள் ஆன் த ஜாப். சி, இப்போ இந்த கொஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஒர்க்கு சீக்கிரமாக முடியும், ஏன்னா நம்மளுக்கு டிலேவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கு அசம்ஷன் என்னன்னா, எப்பவுமே பொதுவாகவே டிலே தான் இருக்கும், டிலேங்கிறது தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சரா? இல்லை, டிலே இல்லாமே இருக்கலாம், இருக்கவும் இருக்கலாம். ஸோ அது கரெக்டான ஆப்ஷன் கிடையாது. எதுக்காக இதை கூப்பிடுறாங்க, எதுக்காக நிறைய பேரை கூப்பிடுறாங்கன்னா, நிறைய பேரை கூப்பிட்டா ஒர்க்கு சீக்கிரம் முடியும், அதுதான் கரெக்டான ஆன்சர். டிலே எப்பவுமே எல்லா ஒர்க்லையுமே இருக்கும், பொதுவாகவே இருக்கும், அதனால தான் மக்களை கூப்பிடுறாங்கன்றது கிடையாது.
இப்போ நீங்க எதுக்காக எக்ஸ்ட்ரா பீப்புள் தே ஆர் ஆடிங்னா, வென் யூ ஆட் த எக்ஸ்ட்ரா நம்பர் ஆஃப் பீப்புள் த ஒர்க் வில் பி கம்ப்ளீட்டட் ஃபாஸ்டர், அவுட்புட் வில் இன்க்ரீஸ். அவுட்புட்னா ஒர்க் சீக்கிரம் முடியும். ஓகே, ஸோ இவங்க கொடுத்துருக்குற ஆப்ஷன் எது கரெக்டாக இருக்குன்னு பார்ப்போம். நம்மளோட பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் டூ வாஸ் கரெக்டாக, அசம்ஷன் டூ இஸ் இம்ப்ளிசிட். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சில க்வெஸ்சன்ஸில் இம்ப்ளிசிட் அப்படின்ற அந்த வேர்ட் கொடுப்பாங்க, இம்ப்ளிசிட்னா அதுதான் கரெக்ட்னா. ஓகே, இம்ப்ளிசிட் அப்படிங்கிறதுக்கு ஆக்சுவல் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் சரியான மீனிங், அது க்வெஸ்சன்லேயே கொடுத்துருக்காங்க, தட் இஸ் அண்டர்ஸ்டுட் அப்படின்னு அர்த்தம். இம்ப்ளிசிட்னா given inside the question itself, inside the statement nu podukom ena indha edathula nam statement nu solluvom, given inside the statement, adhaavad indha statement liye avanga enna kuduthirukanga na adhigamana aatkal kooptaanga na delay agama thavirka mudiyum nu kuduthirukanga, adhe thane nammalku answer liye varudhu, outcome will increase with the number of men in the job. So indha edathula nam enna assume na, இந்த இம்ப்ளிசிட் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டாம். இம்ப்ளிசிட்னு கொடுத்தாங்கன்னா அசம்ஷன் டூ இஸ் கரெக்ட் அர்த்தம். அசம்ஷன் ஒன் இஸ் இம்ப்ளிசிட்னா அசம்ஷன் ஒன் இஸ் கரெக்ட், அசம்ஷன் டூ இஸ் இம்ப்ளிசிட்னா அசம்ஷன் டூ இஸ் கரெக்ட். இம்ப்ளிசிட்னா க்வெஸ்சன்லயே கொடுத்துருக்காங்க, இட் இஸ் அ கரெக்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இம்ப்ளிசிட்னா ஆல்ரெடி கிவன் இந்த க்வெஸ்சன் இட்ஸ். ஓகே, அண்டர்ஸ்டுட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அசம்ஷன் ஒன் இஸ் நாட் இம்ப்ளிசிட். ஓகே, அசம்ஷன் ஒன் வந்து டிலே வந்து எல்லா இடத்துலையும் தான் டிலே இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. இந்த க்வெஸ்சன் அப்படியே கொடுத்துருக்காங்க, எல்லா இடத்துலையுமே வந்து டிலே இஸ் இன்எவிட்டபிள், யூ கேனாட் அவாய்ட் த டிலே அப்படின்னு அவங்க கொடுக்கவே இல்லை. அவங்க கொடுத்துருக்கிறது அவுட்புட் வில் இன்க்ரீஸ் வென் நம்பர் ஆஃப் மென், அவங்களோட க்வெஸ்சனை பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய பாயிண்ட் இஸ் வென் யூ ஆட் மோர் மென் இன் த ஒர்க் டிலே ஆகாமல் சீக்கிரமாக ஒர்க் முடிக்கும். ஓகே, ஸோ you understood this question. Next one, statement, next statement enna, if you are an engineer we have a challenging job for you. நீங்க ஒரு இன்ஜினியரா இருந்தீங்க னா உங்களுக்கு ரொம்ப சவாலிங்கான ஜாப் நாங்க வச்சிருக்கோம் அப்படினு சொல்லிட்டு கம்பெனி காரங்க சொல்ற மாதிரி. So assumptions, we need an engineer. Second one, you are an engineer. இப்ப நீங்க லாஜிக்கா யோசிச்சு பாத்தீங்கன்னா இதுல இதுக்கு கொடுத்துற ஆப்ஷன்ஸ் இல்ல அது கொடுத்துருக்காங்க. So we need engineer-னா அவங்களுக்கு ஒரு இன்ஜினியர் தேவை அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்களா, இல்லை நீங்கள் ஒரு இன்ஜினியர் அப்படிங்கிறது சொல்ல வராங்களா? சி, இந்த க்வெஸ்சனை பொறுத்த வரைக்கும் நான் திருப்பி நான் படிக்கிறேன், இப்போ தான் உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். இஃப் யூ ஆர் அன் இன்ஜினியர் வி ஹாவ் அ சேலஞ்சிங் ஜாப் ஃபார் யூ, நீங்கள் இன்ஜினியராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு சேலஞ்சிங் ஜாபை நாங்கள் தருவோம். அப்போ உங்களுக்கு இன்ஜினியர் தேவைன்னு அர்த்தம், வி நீட் அன் இன்ஜினியர், அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கான ஜாப் தருவோம், உங்களுக்கு ஜாப் இருக்கு, எங்களுக்கு இன்ஜினியர் தேவை. ஓகேவா, நீங்க இன்ஜினியர் நான் சொல்லவே இல்லை, நீங்க இன்ஜினியராக இருந்தால் இஃப் யூ ஆர் இன்ஜினியர், அவன் இன்ஜினியராகவும் இருக்கலாம், ஹி கேன் பி அ ஆர்டிஸ்ட், ஹி கேன் பி அ காமர்ஸ் ஸ்டூடெண்ட். இஃப் யூ ஆர் காமர்ஸ் ஸ்டூடெண்ட் யூ டு நாட் ஹேவ் அப்படின்னு தானே அர்த்தம் அதுக்கு, இஃப் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இன்ஜினியர் அப்படின்றது கம்பல்சரி கிடையாது, யூ ஆர் அன் இன்ஜினியர்னு அவங்க சொல்லவே இல்லை. இப்போ ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட் அங்கே போய் உட்காந்தாங்கன்னா கூட இந்த ஸ்டேட்மெண்ட் அப்ளிகபிள் ஆகும், ஏன்னா இஃப் யூ ஆர் அன் இன்ஜினியர், நீங்கள் இன்ஜினியராக இருந்தால் அவங்க கன்ஃபார்மாக நீங்கள் தான் இன்ஜினியர்னு சொல்லவே இல்லை, நீங்கள் இன்ஜினியராக இருந்தீங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களோட பாயிண்ட் இன்டைரக்டாக என்னென்னா, எங்களுக்கு இன்ஜினியர் தேவை, இன்ஜினியராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்குது, எங்களுக்கு இன்ஜினியர் தேவை, அதுதான் இவங்க சொல்ல வர பாயிண்ட்டு தவிர நீங்கள் ஒரு இன்ஜினியர் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. ஓகே, ஸோ தட் இஸ் தி கரெக்ட் ஆன்சர். அசம்ஷன் ஒன் இஸ் கரெக்ட், அசம்ஷன் டூ இஸ் ராங். ஓகே, ஸோ இங்கே இடத்துல அந்த மாதிரி எங்கே வருது, ஒன்லி அசம்ஷன் ஒன் இஸ் இம்ப்ளிசிட், ஆப்ஷன் ஏ. குட், அவர் ஆன்சர் இஸ் கரெக்ட், ஏன்னா அன் இன்ஜினியர் இஸ் நீடட் ஹென்ஸ் த அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு இன்ஜினியர் தேவைங்கிறதுனால தான் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களே தவிர நீங்கள் இன்ஜினியர் படிக்கிறவன் இன்ஜினியராக தான் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. படிக்கிறது யாராக வேணா இருக்கலாம், இல்லை அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது யாராக வேணா இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு தேவை ஒரு இன்ஜினியர், அதுதான் இந்த பாயிண்டோட க்வெஸ்சனோட மெயின் பாயிண்ட். Second trick என்னன்னு பார்த்தீங்கன்னா, டோன்ட் எக்ஸ்ட்ராபோலேட் த கிவன் ஸ்டேட்மெண்ட் டு அரைவ் அட் ஃபால்ஸ் அசம்ஷன்ஸ். நீங்களே வந்து எக்ஸ்ட்ராவாக அசியூம் பண்ணீங்கன்னா சில இடத்துல ராங் அசம்ஷன்ஸ் போக வேண்டியது. க்வெஸ்சனில் திருப்பியும் சொல்கிறேன், க்வெஸ்சனில் இருக்கிறதுக்கு என்னவோ அதுக்கு தேவையான அசம்ஷன் தான் நீங்கள் தேடணுமே தவிர நீங்களாக அதை வச்சு நீங்கள் ஒன்று இமேஜின் பண்ணிக்கிட்டு அதுக்கு தேடக்கூடாது. புரிஞ்சுதா? இப்போது இந்த க்வெஸ்சனை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா
ஓகே இஃப் யூ ஆர் அன் இன்ஜினியர் வி ஹேவ் சேலஞ்சிங் ஜாப் ஃபார் யூ நீங்க நீங்க ஆஸ் அ பர்சன் நீங்க ஒரு இன்ஜினியரா இருக்கலாம் இன்ஜினியரா இல்லாமலும் இருக்கலாம் ஓகே இப்போ நீங்க தான் இந்த பர்சன் ஏன்னு வச்சுக்கோங்க நீங்க ஒரு நான் இன்ஜினியர் நான் இன்ஜினியர் ஓகே நீங்க இதை படிச்சீங்கனாலும் ஒரு இன்ஜினியர் இதை படிச்சாலும் இந்த ஸ்டேட்மெண்ட் இது எல்லாருக்குமே பொருந்தும் ஏன்னா நீங்க இன்ஜினியரா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒர்க் கிடைக்க போகுது இது இன்ஜினியர்களுக்கு மட்டும் அப்படின்னு அவங்க கொடுக்குது இஃப் யூ ஆர் அன் இன்ஜினியர் யூ வில் கெட் அ சேலஞ்சிங் ஜாப் ஸோ நீங்க இன்ஜினியரா இருந்தாலும் நான் இன்ஜினியரா இருந்தாலும் இதை படிக்கலாம் ஆனால் ஜாப் கொடுக்க போறது இன்ஜினியருக்கு மட்டும்தான் ஏன்னா வி நீட் அன் இன்ஜினியர் ஆஸ் அ கம்பெனியா பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஜினியர் தான் தேவை புரிஞ்சுதா நீங்க இன்ஜினியரா இல்லையாங்கிறது உங்களுக்கு கவலை இல்லை நீங்க இன்ஜினியரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கிடைக்கும் ஓவர் யுவர் ஸோ நீங்களாம் அசியூம் பண்ணக்கூடாது நான் ஒரு இன்ஜினியர் அதனால எனக்கு ஒர்க் கிடைக்கும் நான் இன்ஜினியர் இல்லை அதனால எனக்கு ஒர்க் அதனால நீங்க அந்த மாதிரி இமேஜின் பண்ணக்கூடாது நீங்க உங்க பர்சனல் லைஃப் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை விட்டுட்டு இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் நீங்க யோசிக்கணும் ஓகே நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ராபோலேட்னா இந்த கொஸ்டினை எக்ஸ்ட்ராவா இமேஜின் பண்ணக்கூடாது அதாவது கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் இமேஜின் பண்ண எக்ஸ்ட்ராவா எதையும் இமேஜின் பண்ணக்கூடாது நெக்ஸ்ட் ஒன் எவ்ரிபடி லவ்ஸ் ரீடிங் அட்வென்ச்சர் ஸ்டோரிஸ் அசம்ஷன் adventure stories are the only reading material assumption 2 nobody loves reading any other material ellarkume adventure stories vandu pidikum appdin solranga adukku vandu assumption enna adventure story mattum dhaan irukkaradhiley padikkiradhukku iruka illaya nariya books irukke fiction irukke non fiction irukke novel irukke indha maari nariya irukke so adventure dhaan ore book engiradhu reason kedaiyadhu nobody loves reading any other material appadiyum kedaiyadhu so idhuvum thappu ஸோ ஏன் இந்த கொஸ்டினில் ரெண்டுமே தப்புனா ஐ வில் ரிப்பீட் எவ்ரிபடி லவ்ஸ் ரீடிங் அட்வென்ச்சர் புக்ஸ் எல்லாருக்குமே அட்வென்ச்சர் புக்ஸ் படிக்க பிடிக்கும் ஆனால் யாருக்கும் வேற யாருக்குமே வேற எதுவுமே படிக்க மாட்டாங்கிறது அவசியம் கிடையாது நோபடி லவ்ஸ் ரீடிங் எனி அதர் மெட்டீரியல் அது தப்பு எல்லாருக்கும் அவங்கவுங்க சாய்ஸ் இருக்கலாம் பட் அதே நேரத்தில் அட்வென்ச்சர் மட்டும்தான் இருக்கிற ஒரே புக்கா வேற புக்கே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் தப்பு வேற புக்ஸும் இருக்கு வேற எல்லாருக்குமே வேற புக்ஸ் படிக்கவும் பிடிக்கும் ஸோ இந்த இடத்துல இவங்க ரெண்டு அசம்ஷன்ஸ் எடுத்ததுமே தப்பு அப்படிங்கிறதுனால இதுல எது கரெக்டான ஆன்சர் வரும் நீதர் அசம்ஷன் ஒன் நார் அசம்ஷன் டூ இஸ் கரெக்ட் ஓகே நெக்ஸ்ட் க்வெஸ்சன் ஸ்டேட்மெண்ட் யூ கேனாட் சால்வ் த சிலோஜின் க்வெஸ்சன் வித்தவுட் கன்ஸ்ட்ரக்டிங் த டயக்ராம் க்வெஸ்சன்ஸ் ஆன் சிலோஜிம் நீட் வென் டயக்ராம்ஸ் சால்விங் a teacher tells the students idoda meaning enna na okay syllogism abingra and the question solve pandrathukku ungalku venn diagram illama solve panna mudiyadhu without a diagram solve pandrathu kashtam kashtamana questions in the chapter la ketanga na venn diagram use panni dhaan solve pannanum edho or chapter syllogism abingra chapter la abin or teacher student kitta solranga idu statement இதுலேருந்து எடுக்கக்கூடிய அசம்ஷன்ஸ் என்ன ஃபர்ஸ்ட் அசம்ஷன் த ஸ்டூடெண்ட் ஆர் நாட் இன்டெலிஜென்ட் செகண்ட் அசம்ஷன் ப்ராப்ளம் கேனாட் பி சால்வ் இப்போ ஸ்டூடெண்ட் இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு டீச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த க்வெஸ்சன் எப்படி சால்வ் பண்ணணும் தான் சொல்லுவாங்களே தவிர ஸ்டூடெண்ட் இன்டெலிஜென்ட்டாக இல்லையாங்கிறது விஷயம் கிடையாது இந்த ப்ராப்ளமை யாரை வேணாலும் சால்வ் பண்ணலாம் ஸ்டூடெண்ட் இன்டெலிஜென்ட் இல்லைங்கிறதுக்காக டீச்சர் இந்த மெத்தடை சொல்லலை ஏன்னா கிளாஸ்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இருப்பாங்க இன்டெலிஜென்ட்டும் இருப்பாங்க எல்லாரும் இருப்பாங்க ஸோ இந்த க்வெஸ்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீச்சர் இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இது முடியும் அந்த இன்டெலிஜென்ட் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்படி சால்வ் பண்ணணும்னு அவங்க தனித்தனியாக சொல்லவே இல்லை பொதுவாக தான் சொல்கிறாங்க யூ கேனாட் சால்வ் வித்தவுட் கன்ஸ்ட்ரக்டிங் டிஃபிகல்ட் க்வெஸ்சன்ஸை சால்வ் பண்ணுறதுக்கு வென் டயக்ராம் தேவை அப்படிங்கிறது அந்த டீச்சர் சொன்னாங்கன்னா எல்லாருக்கும் பொதுவாகவே இந்த மெத்தட் சால்வ் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறாங்களே தவிர இன்டெலிஜென்ட் இல்லாமல் இருக்கிறதுக்காக சொல்லல எல்லாருமே இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணணும்னா வென் டயக்ராம் தேவை ப்ராப்ளம் கெனாட் பி சால்வ்டா இல்லையே ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியுமே வி கேன் சால்வ் த ப்ராப்ளம் வென் டயக்ராம் யூஸ் பண்ண டெஃபினட்டாக சால்வ் பண்ணலாம் ஓகே ஸோ நீதர் ஒன் நார் டூ இஸ் கரெக்ட் ஓகே அசம்ஷன் ஒன் இஸ் ஃபால்ஸ் பிகாஸ் நத்திங் இஸ் செட் அபவுட் த ஸ்டூடெண்ட்ஸ் யூ கேனாட் சால்வ் அப்படின்னு பொதுவாக தான் சொல்லியிருக்காங்களே தவிர நீ இன்டெலிஜென்ட் கிடையாதுன்னு சொல்லவே இல்லை ஜென்ரலாக டிஃபிகல்ட் க்வெஸ்சன்ஸை வென் டயக்ராம் யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர
ப்ராப்ளம் சால்வே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவே இல்லை. வென்டயகிராம் யூஸ் பண்ணால் சால்வ் பண்ணலாம் இல்லையா. ஸோ அக்கார்டிங் டு திஸ் பர்டிகுலர் கொஸ்டின் இந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன கொடுத்துருக்கோ அதை தான் அசியூம் பண்ணணும். இந்த கொஸ்டின் இந்த இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சிம்பிள் சீக்ரெட் இருக்கு என்னன்னா, கொஸ்டினை கரெக்டாக படித்தாலே வி வில் கெட் த ஆன்சர். ஓவர் திங்க் பண்ணக்கூடாது. திங்க் பண்ணணும் பட் ஓவர் திங்க் பண்ணக்கூடாது. ஓகே, ஓவர் திங்கிங்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொடுத்துருக்கிறத தவிர எக்ஸ்ட்ராவா யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஓவர் திங்கிங். இப்போ உங்க ரியல் லைஃப்ல நடந்திருக்கலாம், எங்க கிளாஸ்ல எல்லாருமே வந்து யூனோ, ஒரு சின்ன அசம்ஷன், உங்க கிளாஸ்ல வந்து எல்லாருமே வந்து நாட் இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட்ஸா இருந்திருக்கும் போது உங்க டீச்சர்ஸ் உங்களை சொல்லியிருக்கலாம். ஆனா உங்க கிளாஸ்ல நடந்ததுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த கொஸ்டின்ல இந்த டீச்சர் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்றாங்கிறது தான் முக்கியம். ஸோ இந்த இடத்துல உங்க பர்சனல் லைஃப் பத்தி யோசிக்காம நீங்க இந்த கொஸ்டின் என்ன படுத்திருக்காங்கன்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்ட் ஆன்சர் கிடைச்சிடும். ஓவர் திங்க் பண்ணக்கூடாது, திங்க் பண்ணணும். ஓகே, திங்க் லாஜிக்கலி. அதுக்கு பதில என்ன பண்ணணும்னா திங்க் லாஜிக்கலி, திங்க் லாஜிக்கலி. ஸோ நீங்க லாஜிக்கா திங்க் பண்ணீங்கனாலே உங்களுக்கு எல்லா க்வெஸ்சன்ஸோட ஆன்சரும் கிடைச்சிடும் இந்த சாப்டர்ல. இஃப் யூ நோட் இஃப் அ நோட்டீஸ் ஆர் அன் அட்வர்டைஸ்மெண்ட் இஸ் புட் அப், த இம்ப்ளிசிட் அசம்ஷன் இஸ் தட் வில் ஹாவ் அன் இம்பாக்ட். இப்போ ஒரு நோட்டீஸ் இல்லை அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குன்னா அதோட அசம்ஷன் கண்டிப்பாக இம்பேக்டை கொடுக்கும். அது அசம்ஷன் ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமே. டு நாட் காப்பி அவர் சாஃப்ட்வேர் வித்தவுட் அவர் பர்மிஷன் அண்ட் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டியிருக்காங்க. டு நாட் காப்பி அவர் சாஃப்ட்வேர் வித்தவுட் பர்மிஷன். ஓகே, எங்கள் பர்மிஷன் இல்லாமல் எங்கள் சாஃப்ட்வேரை காப்பி பண்ணாதீங்க அப்படின்னு யாரோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்காரங்க வந்து ஒரு சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணும்போது ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டியிருக்காங்க. Assumptions. It is possible to copy the software. Second assumption. Such a warning will have some effect. Ipo, it is possible to copy the software. அந்த சாஃப்ட்வேர் காப்பி பண்ண முடியுமா? ஆமாம், காப்பி பண்ண முடியறதுனால தானே காப்பி பண்ணாதீங்க எங்கள் பர்மிஷன் இல்லாமன்னு சொல்கிறாங்க. இப்போ காப்பியே பண்ண முடியாது ஒரு யூசராலன்னா இந்த இந்த நோட்டீஸே தேவையில்லையே, எப்படியும் அவங்களால காப்பி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இட் இஸ் பாசிபிள் டு காப்பி, கரெக்ட். It is true. It is possible to copy. So, you know, the statement is correct. Such warning will have some effect. Ama. Engaludaiya permission illama copy pannadinga appin solittu oru warning mari solranga. Indha warning-a neenga meerninga na edhaachu oru ungalku dandana kadaikum. So, adhu true thane, will have some effect. Adhum true dhaan. So, yen true na, second statement yen true na, andha warning ungalku oru effect illa, ungalku oru dandana illa. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் காப்பி பண்ணுறதுனால உங்களுக்கு தண்டனை இல்லைன்னா அவங்க அந்த எஃபெக்ட் அந்த ஒரு நோட்டீஸ் ஓட்ட வேண்டிய அவசியமே இல்லை. யார் வேணால் காப்பி அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் நீங்கள் காப்பி பண்ணீங்கன்னா ப்ளீஸ் டு நாட் காப்பி அப்படின்னு அவங்க ஒரு நோட்டீஸ் ஒட்டுறாங்கன்னா அப்போ நீங்கள் காப்பி பண்ணால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ சச் வார்னிங் ஹேஸ் சம் எஃபெக்ட். ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இந்த சாஃப்ட்வேரை காப்பி பண்ண முடியும், இட் இஸ் பாசிபிள் டு காப்பி. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டும் அந்த அசம்ஷனும் கரெக்ட். செகண்ட், ஏன் அந்த அசம்ஷன் ஃபர்ஸ்ட் அசம்ஷன் கரெக்ட் அப்படின்னா, when there is you cannot copy the software on your own, why is there a notice now? இப்ப நீங்க காப்பியே பண்ண முடியாது அந்த சாஃப்ட்வேர்னா அவங்க நோட்டீஸ் ஒட்ட வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க காப்பி பண்ண முடியறதுனால தான் யாரும் காப்பி பண்ணிட கூடாது, எங்க பர்மிஷன் இல்லாம யாரும் காப்பி பண்ண கூடாதுங்கிறதுக்காக அந்த நோட்டீஸ் அவங்க வச்சிருக்காங்க. So it is possible to copy the software. Such warning will have some effect. நீங்க மீறினீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. ஆமாம், அது உங்களுக்கு அந்த எஃபெக்ட் இருக்கிறதுனால தான் இந்த நோட்டீஸே ஒட்டுறாங்க, இல்லைன்னா அவங்க இந்த நோட்டீஸ் ஒட்ட வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா. அவங்க ஏதோ சொல்ல வராங்க, தே ஆர் வார்னிங் யூ டு நாட் டு காப்பி. ஸோ அதுதான் இந்த இந்த ஒரு செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டோட இம்பார்ட்டன்ஸ். இதில் இது கரெக்டு, போத் ஒன் அண்ட் டூ ஆர் கரெக்ட். எப்போவுமே எது கரெக்டான ஆப்ஷன் அதுதான் டிக் பண்ணணும். ஃபுல் ஆப்ஷன்ஸை ரீட் பண்ணுறது பெட்டர். ஒன்லி ஒன் ஆப்ஷன் இஸ் கரெக்டா, ஒன்லியா இல்லையே, டூவும் கரெக்ட். ஒன்லி டூ இல்லை, ஈதர் ஒன் ஆர் டூ. சி, ஈதர் ஒன் ஆர் டூவும் வராது, ஏன்னா ரெண்டுமே கரெக்டாக இருக்கு. நீதர் ஒன் ஆர் டூ தட்டும் அதுவும் வராது. போத் ஒன் அண்ட் டூ இஸ் கரெக்ட், ஒன்லி வெல்கம். ஓகே, ஸோ ஆப்ஷன் இ இஸ் கரெக்ட். எஸ், த கரெக்ட் ஆப்ஷன் இஸ் இ. ஏன் அப்படின்னா, இஃப் there were no possibility to copy the software, there would be no need for the notice. Copy e panna mudiyaduna avanga notice vekka vendiya avasiyame illa. Hence
இட் இஸ் ஆப்வியஸ்லி கரெக்ட். சிமிலர்லி இஃப் த வார்னிங் வுட் ஹாவ் நோ இம்பேக்ட் நோட்டீஸ் வுட் நாட் பி போஸ்டட். இப்போ அந்த வார்னிங்க்கு அவங்களுக்கு எஃபெக்டே இல்லை, நீங்க காப்பி பண்ணீங்க எங்க பர்மிஷன் இல்லாமல் காப்பி பண்ணீங்கனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அவங்க நோட்டீஸ் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அந்த வார்னிங்க்கு ஏதோ ஒரு இம்பேக்ட் இருக்கிறதுனால தான் தே ஆர் ஹேவிங் திஸ் நோட்டீஸ். ஸோ ஸ்டேட்மெண்ட் டூவும் கரெக்ட், இட் இஸ் இம்ப்ளிசிட். அதாவது அசம்ஷன்னா என்னன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை இந்த ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுது இல்லையா, இந்த ரெண்டு அசம்ஷனுமே இந்த ஸ்டேட்மெண்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. ஸோ தட் இஸ் கோயிங் டு பி அவர் அசம்ஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின், question number 11. A rare opportunity to be a professional while you are at home. Or advertisement on week out. Generally there will be advertisements la ad la and opportunity adin potirupanga opportunity. You know housewives can work, housewives can be a professional and mari. So and mari or notice enna potirukanga na a rare opportunity to be a professional while you are at home. வீட்டில் இருக்கும்போதே ப்ரொஃபஷ்னலாக இருக்க முடியும், வேலை செய்ய முடியும். ப்ரொஃபஷ்னல் மீன்ஸ் ஒர்க்கிங், யூ கேன் ஒர்க் ஃப்ரம் ஹோம். அந்த மாதிரி அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் ஃபார் ஸ்டேட்மெண்ட் இன்னும் முடியல, என்ன சொல்லியிருக்காங்கன்னா அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் ஃபார் அ கம்ப்யூட்டர் லிட்ரேச்சர் ஹவுஸ் ஒய்ஃப். ஹவுஸ் ஒய்ஃப்க்கு கம்ப்யூட்டர் கம்பெனி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அசம்ஷன் என்னென்னா சம் ஹவுஸ் ஒய்ஃப் சைமல்டேனியஸ்லி டிசையர் டு பி ப்ரொஃபஷ்னல். சில ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வேலை செஞ்சு வீட்டில் இருந்துக்கிட்டே வேலையும் செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்கு, இது ஒரு ஸ்டேட்மெண்ட். செகண்ட் ஒன், கம்ப்யூட்டர் கம்பெனி இஸ் அ ஃபாஸ்ட் க்ரோயிங் கம்பெனி. தேர்ட் அசம்ஷன், இட் இஸ் பாசிபிள் டு பி எ ப்ரொஃபஷ்னல் ஆஸ் வெல் ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எது ட்ரூவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஹியர் யூ கேன் லாஜிக்கலி, ரொம்ப ஈஸியான க்வெஸ்சன் இது. சம் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் சைமல்டேனியஸ்லி டிசையர் டு பி ப்ரொஃபஷனல். ஆமாம், அவங்க ஆசைப்படுறதுனால தான் கம்பெனி அவங்களுக்கு ஒரு ஆட் கொடுத்துருக்காங்க. இப்போது சம் ஹவுஸ் ஒய்ஃப் ரியலி வாண்ட் டு ஒர்க், தட் இஸ் ஒய் திஸ் அட்வர்டைஸ்மெண்ட் இஸ் மேட். இஃப் தெர் இஸ் நோ யூஸ் இந்த கம்பெனி இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டிருக்கவே மாட்டாங்க. கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரி வந்து ஃபாஸ்ட் க்ரோயிங் இண்டஸ்ட்ரி, ஓகே, ஆனால் அதுக்கும் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லையே. ஏன்னா அது எந்த இண்டஸ்ட்ரியாக வேணாலும் இருக்கலாம், இவங்க கொடுத்துருக்கிறது வீட்டிலேருந்து வேலை செய்யணும் அவ்வளோதான். கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, எந்த இண்டஸ்ட்ரியாக வேணால் இருக்கலாம். ஸோ கம்ப்யூட்டர் வந்து ஃபாஸ்ட் க்ரோயிங் இண்டஸ்ட்ரி தான், ஆனால் இந்த அசம்ஷன் இங்கே இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கரெக்டாக வராது. நெக்ஸ்ட், சி இட் இஸ் வெரி ஆப்வியஸ், உங்களுக்கு சில க்வெஸ்சனில் பார்த்தாலே யூ கேன் ஃபைண்ட் அவுட் ஈஸிலி த ஆன்சர்ஸ். இட் இஸ் பாசிபிள் டு பி எ ப்ரொஃபஷ்னல் ஆஸ் வெல் ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்க முடியும், வீட்லேயும் ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்க முடியும். அட் த சேம் டைம் பாசிபிளாக இருக்கிறதுனால தானே இந்த ஆடே கொடுத்துருக்காங்க. எஸ் ஆர் நோ? யா. ஸோ விச் ஆர் ஆல் த கரெக்ட் ஒன்? ஒன் அண்ட் த்ரீ ஆர் கரெக்ட், டூ வந்து தப்பு. ஸோ ஒன் அண்ட் த்ரீ ஆர் இம்ப்ளிசிட் கரெக்ட், ஆர் ஆன்சர் இஸ் கரெக்ட். ஏன்னா இஃப் நோ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் டிசையர் டு பி ப்ரொஃபஷ்னல்ஸ் தேர் வுட் பி நோ ரீசன் டு மேக் த அட்வர்டைஸ்மெண்ட். அந்த ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஆசையே படலைன்னா அந்த மாதிரி வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே தே ஷுட் பி ஒர்க்கிங் இன் அ கம்பெனி அப்படின்னு அவங்க ஆசையே படலைன்னா கம்பெனி நீட் நாட் மேக் திஸ் அரேஞ்ச்மெண்ட் ஆர் அட்வர்டைஸ்மெண்ட், ஓகே, வேர் இட் இஸ் நாட் யூஸ்ஃபுல். அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இடத்துல தான் இருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் தேர் மேக்கிங் அன் அட்வர்டைஸ்மெண்ட், ரைட். செகண்ட் ஒன், தேர்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூ. ரீசன் என்னென்னா, வாட் ஆர் த தேர்ட் ஸ்டேட்மெண்ட்? இட் இஸ் பாசிபிள் டு பி ப்ரொஃபஷ்னல் at the same time housewife. அவங்க இருக்கிற முடியறதுனால தான் தே ஆர் மேக்கிங் த அட்வர்டைஸ்மெண்ட் இல்லையா. அப்படி இருக்க முடியறதுனால தானே அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே தராங்க, ஒர்க் பண்ணவும் முடியும், நீங்கள் வீட்லேயும் வேலை செஞ்சுக்கிட்டு யூ கேன் ஒர்க் அட் த கம்பெனி அப்படிங்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கொடுக்குறாங்கன்னா தட் மீன்ஸ் ஆப்வியஸ்லி தட் தேர் இஸ் அ வே, அப்படி ஒர்க் பண்ண முடியும்னு தான் அர்த்தம், ஓகே. ஸோ ஆப்ஷன் டூ அண்ட் த்ரீ, ஒன் அண்ட் த்ரீ இஸ் கரெக்ட். நீங்கள் எது கரெக்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ட் எது ராங் ஏன்னு தெரியும். ஏன் கம்ப்யூட்டர் க்ரோயிங் இஸ் அ ஃபாஸ்ட் பேஸ் அப்படிங்கிறது அசம்ஷன் ராங்காக இருக்குன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் இதுக்கும் சம்மந்தமே இல்லை இல்லையா. ஹவுஸ் ஒய்ஃப் பற்றி பேசுகிறாங்க, வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு பீங் அ ப்ரொஃபஷனல் பற்றி பேசுகிறாங்க. கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரிக்கும் இதுக்கும் பற்றி அது ஃபாஸ்ட் க்ரோயிங்கா இல்லையாங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவசியம் இல்லை. அஃப்கோர்ஸ் கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரி தான் கொடுத்துருக்காங்க, பட் அதுக்கும் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரி இஸ் அ ஃபாஸ்ட் பேஸ், க்ரோயிங் அட் ஃபாஸ்ட் பேஸ், அவசியமே இல்லை இல்லையா. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல சொல்ல வர்றது இவங்க கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரியை பத்தி பிராண்ட் பண்றதுக்காக இல்லை,
கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரி நல்லா வளருது அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுக்காக இவங்க இந்த அசம்ஷனையும் கொடுக்கல, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கொடுக்கல. அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறதுக்கான முக்கியமான காரணம், ஜென்ரலாக ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் விமன் டு பி அட் ஆஃபீஸ். ஸோ நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துருக்க இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள், அதாவது கோட்ஸ்குள்ளே இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை படிங்க, ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி டு பி எ ப்ரொஃபஷனல் வைல் யூ ஆர் அட் ஹோம். இங்கே எங்கேயாவது கம்ப்யூட்டர்னு கொடுத்துருக்காங்களா? இல்லை, அஃப்கோர்ஸ் கம்ப்யூட்டர் இண்டஸ்ட்ரி தான், பட் அது என்ன இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் விமன் கதை பற்றி கவலை இல்லை. விமனை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்துக்கிட்டே தே ஷுட் ஒர்க், இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ ஜென்ரலி இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு அவசியமானது அசம்ஷன் 1 and 3 தான். ஓகே, ஸோ ரொம்ப ஈஸியான. ஸோ த நெக்ஸ்ட் பார்ட் ஆஃப் அவர் டிஸ்கஷன் இஸ் கோயிங் டு பி ஆர்கியூமெண்ட்ஸ். ஆர்கியூமெண்ட்ஸ், ஓகே. ஆர்கியூமெண்ட்னா ஜென்ரலி வி ஆர்கியூ வித் அவர் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பேரண்ட்ஸ், எவ்ரி ஒன். ஏன் அப்படின்னா, ஆர்கியூமெண்ட் அப்படின்னா பேசிக்கலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் அ கான்வர்சேஷன் மாதிரி. ஓகே, நீங்கள் சொல்கிற ஒரு பாயிண்ட் தான் ஆர்கியூமெண்ட். நீங்கள் ஒரு பாயிண்ட் சொல்வீங்க, அண்ட் த செகண்ட் பர்சன் வில் சே அனதர் பாயிண்ட், அண்ட் அகெயின் யூ வில் சே அனதர் பாயிண்ட். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டாபிக் மேலே இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ், நீங்கள் கொடுக்குற பாயிண்ட், அதுக்கு அவங்க கொடுக்குற பாயிண்ட், இதுதான் ஆர்கியூமெண்ட். இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் பற்றி லாஜிக்கலி நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். வெரி இன்ட்ரெஸ்டிங் பார்ட் ஆஃப் திஸ், லெட் அஸ் கண்டினியூ. ஸோ இஃப் யூ சி கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஆர்கியூமெண்ட்ஸ், ஆர்கியூமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் ஆர்கியூமெண்ட்ஸ், வீக் ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு இருக்கு இல்லையா. ஸ்ட்ராங் ஆர்கியூமெண்ட்ஸ், வீக் ஆர்கியூமெண்ட்ஸ். ஸ்ட்ராங் ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஸ்ட்ராங் ஆர்கியூமெண்ட்ஸ் ஆர் தோஸ் விச் ஆர் டைரக்ட்லி ரிலேட்டட் டு த ஸ்டேட்மெண்ட் அண்ட் டு நாட் மேக் எக்ஸ்ட்ரா அசம்ஷன்ஸ் அண்ட் ஆர் வேலிட் அண்ட் ஹோல்ட் ட்ரூ. டைரக்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர் பர்ஃபெக்டான ஒரு எக்ஸ்பிளனேஷனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஸ்ட்ராங்கான ஆர்கியூமெண்ட். வீக்கான ஆர்கியூமெண்ட்னா டைரக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக இல்லை வேக சொல்கிறீங்கன்னா அது ஒரு இன்டைரக்ட் ஆர்கியூமெண்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், லெட் மீ டேக் ஒன் எக்ஸாம்பிள். ஓகே, ஸோ ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, பெட்ரோல் ப்ரைஸ் ஹேஸ் இன்க்ரீஸ்ட், வாட் இஸ் த ஆக்சுவல் ரீசன் அப்படின்னு உங்கள் டீச்சர் உங்களை கேட்குறாங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரியும். பட் தேர் இஸ் அ டிபேட் காம்படிஷன், டிபேட் காம்படிஷனில் இதுதான் கேள்வி, ஏன் பெட்ரோல் விலை இன்க்ரீஸ் ஆகும், ஒய். ஓகே, ஒருத்தங்க சொல்கிறாங்க, ஒன் பர்சன் இஸ் சேயிங், ஓகே, டியூ டு த இம்போர்ட் அண்ட் த எக்ஸ்போர்ட் ரேஷியோ, டியூ டு இன்ஃப்ளேஷன், டியூ டு த லேக் ஆஃப் ஃபியூவல், ஃபியூவல் கம்மியாக இருக்கிறதுனால, ஆர் மேபி அந்த மாதிரி ரீசன்ஸ்னால இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறேன். யூ ஆர் சேயிங், ஓகே, ப்ராபப்ளி இட் மே பி டியூ டு த ஃபேக்ட் தட் they are not able to transport the fuel, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போக முடியல, ஆர் அவங்களுக்கு வந்து டியூ டு மோர் இன்கம் ஜெனரேஷன், இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஒன்று சொல்கிறீங்க. ஸோ இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, செகண்ட் இட் மே பி டியூ டு, இட் மே பி அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நீங்களே ஷியூராக இல்லைன்னு அர்த்தம். ஸோ அப்படி ஷியூராக இல்லாத ஸ்டேட்மெண்ட் வீக் ஆர்கியூமெண்ட். அதே ஃபர்ஸ்ட் பர்சன் ஏ என்ன சொன்னாங்க, எஸ் இட் இஸ் டியூ டு ஃபியூவல் இன்கன்சிஸ்டன்சி, ஃபியூவல் இன்அவைலபிலிட்டி, ஃபியூவல் கம்மியாக இருக்குது உலகத்தில், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் டைரெக்டாக சொல்கிறான். நீங்கள் ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்க. நீங்கள் வீக்கான ஸ்டேட், அது செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இட் மே பி டியூ டு இன்கம் ஜெனரேஷன் அந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ், அது ஒரு பொய்யான இல்லை ஒரு இன்வேலிட் ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறான். அதே நேரத்தில் ரொம்ப இன்டைரக்டாகவும் சொல்கிறான். ஓகே, டைரெக்டாக உங்களுக்கு பாயிண்ட் தெரியாததுனால இன்டைரக்டாக சொல்கிறது வந்து வீக். அதே நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அந்த டாபிக் பற்றி தெரிஞ்சு கரெக்டாக எந்த எக்ஸ்ட்ரா அசம்ஷனும் இல்லாமல் ட்ரூவாக சொன்னீங்கன்னா அது ஸ்ட்ராங் ஆர்கியூமெண்ட். ஓகே, வீக் ஆர்கியூமெண்ட்னா இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து வீக் ஆர்கியூமெண்ட். ஸோ வீக் ஆர்கியூமெண்ட் வந்து மோஸ்ட்டாக வந்து ரொம்ப நிறைய அசியூம் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்கும், அப்புறமா நிறைய ஃபால்ஸாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது, ரொம்ப வேகாக இருக்கும், வெரி இன்வேலிட் பாயிண்ட்ஸாக இருக்கும். எக்ஸாம்பிள் பார்ப்போம், ஆர் நியூக்ளியர் ஃபேமிலிஸ் பெட்டர் தென் ஜாயிண்ட் ஃபேமிலிஸ், இது வந்து க்வெஸ்சன். ஸோ இந்த நியூக்ளியர் ஃபேமிலி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மால் ஸ்மால் ஃபேமிலிஸ், ஃபாதர் மதர் சைல்டு, இது ஒரு ஃபேமிலி, கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர், இது ஒரு ஃபேமிலி, பிரதர்
அண்ட் ஹிஸ் ஒய்ஃப், அது ஒரு தனி ஃபேமிலி. சிஸ்டர் ஹிஸ் ஒய்ஃப் தனி ஃபேமிலி. இந்த மாதிரி பிரிஞ்சு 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 இருக்கிறது நியூக்ளியர் ஃபேமிலி, செப்பரேட் செப்பரேட் ஹோம்ஸ். ஜாயிண்ட் ஃபேமிலினா வி நோ வாட் இஸ் ஜாயிண்ட் ஃபேமிலி, ஃபாதர் மதர் கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் நோ சில்ட்ரன் டூ சில்ட்ரன் ஓகே ஆண்ட் சிப்ளிங் கசின் இவங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கிறது வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி. ஸோ இந்த மாதிரி இந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆர் நியூக்ளியர் ஃபேமிலிஸ் பெட்டர் தேன் ஜாயிண்ட் ஃபேமிலி? நியூக்ளியர் ஃபேமிலி தான் பெட்டரா ஜாயிண்ட் ஃபேமிலி விட, தனித்தனியாக இருக்கிறது பெட்டரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்குமெண்ட் என்னன்னா, ஒருத்தன் வந்து நோ அப்படின்னு சொல்றான், நோ ஜாயிண்ட் ஃபேமிலிஸ் என்ஷூர் செக்யூரிட்டி அண்ட் ஆல்சோ ரெடியூஸ் த பர்டன் ஆஃப் ஒர்க். ஆமா, சேர்ந்து இருந்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி அதிகம், அதாவது என்ன சொல்றது, பாதுகாப்பா இருக்கும் நம்மளுக்கு. அதே நேரத்தில் ஒர்க்கும் ஈஸியாக டிவைட் பண்ணி பண்ணலாம். அதே நேரத்தில் செகண்ட் பர்சன் இஸ் சேயிங் எஸ் நியூக்ளியர் ஃபேமிலிஸ் என்ஷூர் கிரேட்டர் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்றான். சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது ட்ரூ எது கரெக்ட் நம்மளோட இதில், இப்போ ஆர்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எது வீக் ஆர்குமெண்ட் எது ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட் நம்ம கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். வித் சோ மெனி பீப்புள் அரவுண்ட் வித் ஜாயின்ட் ஃபேமிலி தேர் இஸ் மோர் செக்யூரிட்டி, ஸோ ஒர்க் இஸ் ஷேர்டு. ஸோ இது ஒரு ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட் தான். இப்போது லாஜிக்காக யோசிச்சு பாருங்க, இவன் அவ்வளோ கரெக்டாக சொல்கிறான், ஜாயின்ட் ஃபேமிலியோட இருந்தீங்கன்னா செக் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அது ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட், அது அந்த பாயிண்ட் கரெக்டாகவும் இருக்கணும், எக்ஸ்ட்ரா ஓவர் அசியூம் பண்ணாமல் இருக்கணும். ஸோ இது கரெக்ட் ஆர்குமெண்ட். நியூக்ளியர் ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெட்டர் ஃப்ரீடம் இருக்கும், யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க மேபி. ஸோ இதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்குமெண்ட். ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறதுனால அண்ட் த பாயிண்ட் இஸ் கரெக்ட், நோ எக்ஸ்ட்ரா அசம்ஷன், வெறும் ஸ்டேட்மெண்ட்டாக கரெக்டாக இருக்குது, போத் ஆர் ட்ரூ, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே ட்ரூவாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, ரொம்ப டைரக்டாக இருக்குதுன்னா தட் இஸ் கோயிங் டு பி ஸ்ட்ராங். ஓகே, ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட்ஸ். ஓகே, இந்த ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட் வீக் ஆர்குமெண்ட்ஸ்க்கும் நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. லெட் அஸ் சீ, தேர் ஆர் டோட்டலி த்ரீ ட்ரிக்ஸ் இன்வால்வ். ஃபர்ஸ்ட் ட்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கியூமெண்ட்ஸ் வித் அன்ஜஸ்டிஃபையபிள் அசம்ஷன் சர்வீஸ். உங்களால் அந்த ஒரு ஒரு அசம்ஷன் இருக்குது, ஏன்னு உங்களால் சொல்லவே முடியாதுன்னா அது வீக். இப்போது இந்த கொஸ்டின் எடுத்துக்கோங்க, ஜாயின்ட் ஃபேமிலியில் அதிக பாதுகாப்பு இருக்கும், ஏன் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு பதில் தெரியணும். உங்களுக்கு அந்த ஏன் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சது, யூஆர் ஏபிள் டு ஆன்சர் தியர், யூஆர் ஏபிள் டு ஜஸ்டிஃபை. ஜஸ்டிஃபைனா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குது. நீங்கள் எந்த ஆர்குமெண்ட் சொன்னாலும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க முடிஞ்சால் அது ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட், விளக்கம் கொடுக்க முடியலன்னா அது வீக் ஆர்குமெண்ட். ஸோ சிம்பிள் ட்ரிக் டு சால்வ் திஸ் கைண்ட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஆர்குமெண்ட்டுக்கு நீங்களே ஏன்னு கேள்வி கேளுங்க. அந்த ஏன்ற கேள்விக்கு லாஜிக்கலாக ஒரு பதில் இருந்தால் அது ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட். ஏன்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் ரொம்ப வேகாக இருந்தது, ரொம்ப பதிலே சொல்ல முடியும், ஏன்ற கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல முடியலன்னா அது வீக் ஆர்குமெண்ட். இப்போது ஜாயின்ட் ஃபேமிலியில் என்ஷியூர் மோர் பாதுகாப்பு செக்யூரிட்டி அண்ட் ரெடியூஸ் ஆஃப் ஒர்க் பர்டன் ஆஃப் ஒர்க்னு சொல்லியிருக்காங்க. இது ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட்டா வீக் ஆர்குமெண்ட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படின்னு கேளுங்க. ஃபஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்கு, இந்த ஃபஸ்ட்டு ஆர்குமெண்ட்டுக்கு ஏன் அப்படின்ற கேள்வி கேட்டுக்கோங்க. ஜாயின்ட் ஃபேமிலிஸ் என்ஷியூர் மோர் செக்யூரிட்டி. ஆமாம், நிறைய பேர் இருந்தால் இன்னும் பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் நிறைய பேரோட இருந்தீங்கன்னா உங்களை கவனிச்சுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, பாதுகாப்பு நிறையா இருக்கும், சரியா? அதே மாதிரி நாலு பேர் இருக்கிற இடத்துல எட்டு பேர் இருந்தாங்கன்னா வேலை இன்னும் சீக்கிரமாக முடியும். அது ஒரு கரெக்டான ஆர்குமெண்ட், ஏன்ற கேள்விக்கு பதில் இருக்குது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், நியூக்ளியர் ஃபேமிலி என்ஷியூர் கிரேட்டர் ஃப்ரீடம். ஏன்னா நீங்கள் நிறைய பேரோட இருந்தீங்கன்னா நீங்கள் செய்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துக்குமே உங்கள் கூட இருக்கிறவங்க ஏன்னு கேள்வி கேட்பாங்க. அதே நியூக்ளியர் ஃபேமிலியாக தனித்தனியாக இருந்தீங்கன்னா உங்களை யாரும் கேள்வி கேட்க ஆள் கிடையாது, மோஸ்ட் ப்ராபப்ளி, இல்லையா? ஏன்னா நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் ஆண்ட் சிப்ளிங் இவங்க எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, என்ன பண்ணுறீங்க ஏன். பட் இவங்க சொல்கிற ஆர்குமெண்ட் இது எதுவுமே நம்ம அசியூம் பண்ணல, இவங்க கொடுத்துருக்குறது, இவங்க கொடுத்துருக்கிறதுக்கு லாஜிக்காக இருக்கான்னு நம்மளே யோசிக்கிறோம். நியூக்ளியர் ஃபேமிலியில் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும், யாரும் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க. லைக் ரைட், சி இஃப் யுவர் ஃபாதர் ஆர் யுவர் மதர் இஸ் டேக்கிங் அ டெசிஷன் இன் அ நியூக்ளியர் ஃபேமிலி, அவங்களுக்கு டெசிஷனை யாருமே க்வெஸ்சன் பண்ண மாட்டாங்க. வேர் ஆஸ் ஜாயின்ட் ஃபேமிலியில் இஃப் தே டேக் அ டெசிஷன் there are people to question it, கேள்வி கேட்பாங்க, இல்லையா? ஸோ எதுவுமே சரி தப்புங்கன்னு சொல்றதுக்கு கிடையாது நம்மளோட பாயிண்ட், இது ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது சொல்றது தான் நம்ம பாயிண்ட். இது கரெக்ட் இது ராங்னு சொல்றது கிடையாது, ஒருத்தன் எஸ்ன்னு சொல்றான் ஒருத்தன் நோன்னு சொல்றான், பட் நம்மளோட பாயிண்ட் எது ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, போத் ஆர்குமெண்ட்ஸ் ஆர் ஸ்ட்ராங். ஓகே, ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ட்ரிக்கை புரிஞ்சுக்கோங்க, இந்த ஃபர்ஸ்ட் ட்ரிக்கை யூஸ் பண்ணி பார்ப்போமா.
லெட் அஸ் யூஸ் இட் ப்ராக்டிக்கலி அண்ட் செக் அவுட். ஸோ இப்போ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும், ஷுட் த எஜுகேஷன் அட் ஆல் லெவல்ஸ் பி ஆஃபர்ட் ஓன்லி இன் வெர்னாக்குலர் மீடியம், வெர்னாக்குலர்னா மதர் டங். ஓகே, ஷுட் த எஜுகேஷன் அட் ஆல் லெவல்ஸ் பி ஆஃபர்ட் ஓன்லி இன் வெர்னாக்குலர் மீடியம், எல்லா லெவல்ஸ்லையுமே வெறும் ஒரே மதர் டங்கில் மட்டும்தான் எஜுகேஷன் கொடுக்கணுமா அப்படின்னு கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆர்குமெண்ட்ஸ் ஒருத்தன் எஸ் அப்படின்னு சொல்கிறான், ஒருத்தன் நோ அப்படின்னு சொல்கிறான். இதில் எது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நம்ம பார்ப்போம். எஸ் அப்படின்னு சொல்கிற அந்த பர்சன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, திஸ் இஸ் ஒன்லி வே டு என்ஹான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், இப்படி பண்ணால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஓகே, அது ட்ரூவான்னு நம்ம யோசிக்கணும். ட்ரூவா? வேற லாங்குவேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுறது இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, இல்லையா? ஆல் த அதர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் பர்ஃபார்மிங். ஸோ சின்ஸ் இட் இஸ் அ ஃபால்ஸ், இது பொய்ங்கிறதுனால இது வீக். சி, நீங்கள் வெர்னாக்குலர்னா இன் யுவர் மதர் டங், ஒன்லி பீப்புள் இன் மதர் டங் ஆர் ஸ்கோரிங் மார்க்ஸ், நோ, இன் அதர் மீடியம்ஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும், எஸ் ஆர் நோ? ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்லி வே, அதாவது நல்லா கவனிச்சு பண்ணுங்க, ஒன்லி வேன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் மதர் டங்கில் கொடுத்தா மட்டும்தான் படிப்பாங்க அப்படிங்கிறது தப்பு இல்லையா? சரி, செகண்ட் ஒன் நோ, அதனால அது வீக் ஆர்குமெண்ட், ராங் ஆர்குமெண்ட்டாக இருந்தால் வீக் வந்துடும், ஜஸ்டிஃபை பண்ண முடியல கரெக்டாக. ஏன்னு கேள்வி கேட்டு பாருங்கள், சரியான ஆன்சரே வராது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும், செகண்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, செகண்ட் அசம்ஷன் ஆர்குமெண்ட், நோ, திஸ் வில் சிவியர்லி அஃபெக்ட் அக்வைரிங் நாலெட்ஜ் ஃபார் த வாண்ட் ஆஃப் புக்ஸ், ரைட்? ஸோ இந்த ஒரு அசம்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆர்குமெண்ட் டூ இஸ் ஸ்ட்ராங். ஏன்னா ஆர்குமெண்ட் டூவில் என்ன சொல்கிற வராங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புக் வாங்குறீங்க அப்படின்னா, ஓகே, இப்போ நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு போய் படிக்கிறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ஆர் யூனோ ஸ்டடிங் சம்வேர் எல்ஸ், அப்போ நீங்கள் வேற புக்ஸ் படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்டே உங்களுக்கு இருக்காது. ப்ராபப்ளி இட் வில் அஃபெக்ட் த அக்வயரிங் நாலெட்ஜ், அது இங்கிலீஷில் மட்டும்தான் ப்ராபப்ளி அது இருக்கலாம், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜில் அந்த புக் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஒரே ஒரு லாங்குவேஜ் மட்டும்தான் தெரியும், ஆர் நீங்கள் ஒரு லாங்குவேஜில் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, அதில் மட்டும்தான் படிச்சிருக்கீங்கன்றதுனால உங்களுடைய நாலெட்ஜ் கெயின் பண்ணக்கூடிய இது அஃபெக்ட் ஆகலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியாதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷில் ஒரு புக் இருக்கு, ஓகே, இங்கிலீஷில் ஒரு புக் இருக்கு, அந்த புக்கை நீங்கள் படிக்கணும்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியணும், ஆனால் நீங்கள் வேற ஒரு லாங்குவேஜில் படிச்சிருக்கீங்க, யூ ஹவ் ஸ்டடிட் ஆல் யுவர் எஜுகேஷன் இன் சம் அதர் லாங்குவேஜ், பட் அந்த புக்கு வேற ஒரு லாங்குவேஜில் இருக்கு. ஸோ அந்த புக்கு படிக்கணும்னா உங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியாததுனால நீங்கள் படிக்க முடியாது, ஸோ அந்த நாலெட்ஜ் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ கரெக்டாக இருக்கா? லாஜிக்கலி கரெக்டாக தானே இருக்கு? எஸ் சார், நோ? சி, நம்மளால் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியுது பாருங்க. அவங்க கொடுத்துருக்குற ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு நோ, எதுக்கு நோ? அதாவது நீங்கள் வந்து ஒரே மதர் டங்கில் மட்டும்தான் எல்லா லெவல்லையுமே எஜுகேஷன் கொடுக்கணுமான்னு கேட்டால், ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா எஸ் அப்படின்னு சொல்கிறாரு. பட் அந்த அவங்க சொல்கிற ஆர்குமெண்ட் வீக்காக இருக்குது. அவங்க சொல்கிறது ரைட் ஆர் ராங் பற்றி நம்மளுக்கு கேள்வி கிடையாது, அவங்க சொல்கிற ஆர்குமெண்ட், அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்களோ அது ஸ்ட்ராங்காக இருக்கா வீக்காக இருக்குதா அப்படின்னு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இட் இஸ் அ வீக் ஆர்குமெண்ட். ஏன்னா அவங்க சொல்கிற பாயிண்ட் வேலிடாக இல்லை, மேபி வேற ஏதாவது வேலிட் பாயிண்ட்டாக சொல்லியிருக்கலாம். ஆனால் செகண்ட் பர்சனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேலிட், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு ஏன்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ண முடியும். யூ கேன் ஜஸ்டிஃபை திஸ் பர்டிகுலர் ஆன்சர். ஹவு? எப்படின்னா, திஸ் வில் சிவியர்லி அஃபெக்ட் அக்வயரிங் நாலெட்ஜ் ஃபார் த வாண்ட் ஆஃப் குட் டெக்ஸ்ட் புக்ஸ் இன் த வெர்னாக்குலர் மீடியம். உங்களுக்கு நீங்கள் வேற ஒரு லாங்குவேஜில் புக் படிக்க ஆசைப்பட்றீங்கன்னா அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு தெரிஞ்சால் தான் அந்த புக் படிக்க முடியும் இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த புக்கு படித்தா தான் அந்த நாலெட்ஜ் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு லாங்குவேஜில் மட்டும் படிக்கிறதுனால உங்களுடைய நாலெட்ஜ் அஃபெக்ட் ஆகும், அந்த புக்கில் இருக்கக்கூடிய நாலெட்ஜ் உங்களுக்கு கிடைக்காம போயிடும், வேறு புக்ஸில் இருக்கிற நாலெட்ஜ் உங்களுக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ இட் இஸ் ஸ்ட்ராங். ஸோ ஆர்குமெண்ட் டூ இஸ் ஸ்ட்ராங். நீங்கள் யோசிக்க வேண்டியதெல்லாம் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இவங்க கொடுத்துருக்கிறது ஸ்ட்ராங்காக வீக்கான்னு மட்டும்தான். ஓகே, நெக்ஸ்ட், ஷுட் கேர்ள்ஸ் லேர்ன் ஆர்ட்ஸ் லைக் ஜூடோ அண்ட் கராத்தே? ஆர்குமெண்ட்ஸ் எஸ் அப்படின்னு ஒருத்த சொல்கிறான், நோ அப்படின்னு ஒருத்த சொல்கிறான். எஸ் அப்படிங்கிற அந்த ஆன்சருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இட் வில் எனேபிள் தெம் டு டிஃபெண்ட் தெம்செல்ஸ் ஃப்ரம் ரோக்ஸ் அண்ட் ரஃபியன்ஸ். ஸோ நீங்கள்
லேர்ன் பண்ணீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணிக்கலாம் உங்களை அப்படின்னு சொல்கிறான், கரெக்ட் தானே? எஸ் சார். ஓகே, ஸோ இது ஒரு ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட். எப்படி டிஃபெண்ட் பண்ணிக்கலாம்? நீங்கள் தெரிஞ்சீங்கன்னா நீங்கள் ஃபைட் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு கேள்வி கேளுங்க. ஹவு, நீங்கள் கேட்க வேண்டிய கொஸ்டின் ஃபஸ்ட் ஆர்குமெண்ட் படித்த உடனே ஹவுன்னு கேட்கணும். ஹவு, எப்படி டிஃபெண்ட் பண்ணிக்கலாம்? ஜூடோ கற்றுக்கிட்டா, ஜூடோ கராத்தே கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களை யாராச்சும் ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் சம் ஒன் இஸ் டிஸ்டர்பிங் யூ, யூ கேன் டிஃபெண்ட் யுவர் செல்ஃப் ஃபைட் அகேன்ஸ்ட் தெம். ஜூடோ இல்லை கராத்தே அந்த மாதிரி கற்றுக்கிட்டீங்கன்னா. அதே செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, நோ இட் வில் லூஸ் தேர் ஃபெமினிசம் கிரேஸ், ஃபெமினைன் கிரேஸ். ஓகே, இட் வில் லூஸ் தேர் ஃபெமினைன் கிரேஸ், அதாவது இட் வில் அஃபெக்ட் தேர் ஃபெமினைன் கிரேஸ் அப்படிங்கிறது ராங். அதாவது இங்கே வந்து ஃபெமினைன் கிரேஸ் பற்றி பேசவே இல்லை, வெறும் they are talking about learning judo or karate. யார் வேணா ஜூடோ கராத்தே கற்றுக்கலாம். ஓகே, ஜஸ்ட் பிகாஸ் தே ஆர் விமன் அவங்க கற்றுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த ஆன்சர் ராங் ஸ்டேட்மெண்ட். ஸோ ராங் ஸ்டேட்மெண்ட் சொன்னாலோ எப்பவுமே யோசிச்சு பார்த்துக்கோங்க, வீக் ஸ்டேட்மெண்ட்ஸுக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்குது. வீக் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கணும்னா ஒன்று, அது ஃபால்ஸாக இருக்கணும், அந்த ஸ்டேட்மெண்ட்டே ராங்காக இருக்கணும், ஆர் அதுக்கு உங்களால் கரெக்ட் ஆன்சர் ரீசன் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியாத இருக்கும். No justify. Okay? Cannot justify. Okay? Illana we can write it as justify not possible. Okay? Justifying is not possible. So, strong arguments பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ட்ரூவாகவும் இருக்கணும். அப்படி இல்லை, அப்படி சப்போஸ் அது ட்ரூவாக இல்லைனாலும் அவங்க சொல்கிறது ஜஸ்டிஃபைலபிளாக இருக்கும். அதாவது அவங்க ஏன் கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியும். ட்ரூவா இதை ட்ரூவா இருக்கணும், ஆர் அவங்க ஏன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு பதில் இருக்கணும். அப்படி ஏன்னு கேட்டவருக்கு ஒரு பதில் இருந்தா அது ஒரு ட்ரூ ஸ்டேட்மெண்ட், அது ஒரு ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட். ஸோ ஹியர் இந்த க்வெஸ்சனோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் இட் இல் எனேபிள் தேம் டு டிஃபெண்ட் ஃப்ரம் த ரோக்ஸ் அண்ட் ரஃபியன்ஸ், ட்ரூ. திஸ் இஸ் ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட், திஸ் இஸ் வீக் ஆர்குமெண்ட். ஆன்சர் வந்து it is correct. If an argument is not scientific or contradicts your general knowledge or goes against a research or reputed organization, it is weak. உங்களோட ஜெனரல் knowledge கிட்ட தான் நீங்க இந்த முக்கியமா கேள்வி கேட்கணும். நீங்களா எதுவும் அசியூம் பண்ண கூடாது. பட் இந்த ஒரு பாயிண்ட் உங்க ஜெனரல் knowledge லாஜிக்கா இல்ல அப்படினா அதுவும் வீக் ஆர்குமெண்ட் தான். எக்ஸாம்பிள், should books be only deserving authors be published? Should books by only deserving authors be published? அப்படினா deserving authors ஆல் எழுதப்பட்ட books மட்டும்தான் publish ஆகணும், நல்ல authors ஆல் எழுதப்பட்ட books மட்டும்தான் publish ஆகணும் அப்படிங்கிறது இவங்களோட ஸ்டேட்மெண்ட் ஆர்கியூமெண்ட். ஒருத்தன் எஸ் அப்படின்னு சொல்கிறான், எஸ் இட் வில் சேவ் அ லாட் ஆஃப் பேப்பர் விச் இஸ் இன் ஷார்ட் சப்ளை. ஒருத்தன் சொல்கிறான் நோ, இட் இஸ் நாட் பாசிபிள் டு ட்ரா லைன் பிட்வீன் டிசர்விங் அண்ட் அன்டிசர்விங். அதாவது நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா லாட் ஆஃப் பேப்பர் சேவ் ஆகும்னு சொல்கிறான், அது நம்ம கரெக்டாக எடுத்துக்க முடியுமா? வெயிட் பண்ணுங்க, லெட் அஸ் திங்க் ஃபாஸ்ட். அதே இப்போ நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் பற்றி யோசிச்சிங்கன்னா கரெக்டு, ஏன்னா இட் இஸ் நாட் பாசிபிள் டு ட்ரா லைன் பிட்வீன் டிசர்விங் அண்ட் நாட் டிசர்விங். டிசர்விங்னா நல்ல ஆத்தர்னு அர்த்தம். நீங்கள் ஒரு ஆத்தர் நல்ல ஆத்தரா இல்லை நாட் குட் ஆத்தரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஒரு ஒருத்தருக்கும் மாறும், அது அவ்வளோ ஈஸி கிடையாது. சில பேருக்கு நல்ல ஆத்தரா தோன்றது, சில பேருக்கு நல்ல ஆத்தரா தோணும். ஓகே, ஸோ ஒன் குட் ஆத்தர் ஃபார் ஒன் பர்சன் நீட் நாட் பி அ குட் ஆத்தர் ஃபார் த அதர் பர்சன். ஸோ அது கண்டுபிடிக்கிறது கஷ்டம், டிசர்விங்கா நாட் டிசர்விங்கான்னு. ஸோ இட் இஸ் ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட். ஏன் அப்படின்னு கேட்டால் பதில் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ட்ரூவா இல்லையா, அதுதான் நம்மளோட க்வெஸ்சன். ஸோ ஆர்குமெண்ட் ஒன் சேஸ் தட் பேப்பர் இஸ் இன் ஷார்ட் சப்ளை, பட் திஸ் இஸ் சம்திங் வி ஹவ் ஹர்ட் இன் நியூஸ் இல்லையா. It is contradictory to the general knowledge. இப்ப பாத்தீங்கன்னா பேப்பர் ஷார்ட் சப்ளைன்னு யாருமே இன்னும் சொல்லவே இல்லை. ஓகே, ஸோ பேப்பர் அஃப்கோர்ஸ் இட் இஸ் இம்பார்ட்டன்ட், பட் அது ஷார்ட் சப்ளைல தான் இருக்கு அப்படின்னு யாருமே சொல்லலை. வி ஆர் கெட்டிங் பேப்பர்ஸ், வி ஆர் ரீசைக்கிளிங் அண்ட் வி ஆர் யூசிங் பேப்பர்ஸ். ஸோ அதனால இட் இஸ் அ வீக் ஆர்குமெண்ட். நம்ம ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் லேட்டாக பார்த்தோம் அப்படின்னா, ஜென்ரலாக ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தான் பீப்புள் கெட் கன்ஃபியூஸ்ட், ரைட்? கரெக்ட் தானே, பேப்பர் லைக் கம்மியாக இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். பட் லாஜிக்காக திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நோ ஒன் ஹேஸ் அட்ரஸ்ட் அபவுட் யூனோ லாட் ஆஃப் பேப்பர் சப்ளை டு பி ரெடியூஸ்ட் இல்லையா. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்த ஆர்குமெண்ட் கரெக்டாக இல்லை, ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா ஈதர்
இது ட்ரூவா இருக்கணும், அவ்வளோ ட்ரூவா இல்லை, இட் இஸ் நாட் தட் ட்ரூ. ஓகே, பிகாஸ் வி கேன் ரீசைக்கிள் பேப்பர்ஸ், ஸோ இட் த ஸ்டேட்மெண்ட் இஸ் ஃபால்ஸ். ஓகே, ஸோ அஃப்கோர்ஸ் இது ஒரு வீக் ஆர்குமெண்ட் தான். செகண்ட் ஆர்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட். ஏன்னா ஒருத்தரை டிசர்விங்கா நாட் டிசர்விங் ஆத்தரா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ தேட் இஸ் கோயிங் டு பி அ வேலிட் ஆன்சர், ரைட்? தேர்ட் ட்ரிக், ஆர்குமெண்ட்ஸ் தட் ஆர் இல்லாஜிக்கல் அண்ட் அன்ரிலேட்டட் டு த ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் வீக். இல்லாஜிக்கல் அண்ட் அன்ரிலேட்டட் டு த ஸ்டேட்மெண்ட், அதுதான் நான் சொல்கிறேன். எப்போவுமே அந்த ஸ்டேட்மெண்ட் இல்லாஜிக்கலாக இருந்துச்சுன்னா, அதாவது லாஜிக்காகவே இல்லை, இல்லை அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குன்னா அது வீக். லாட் ஆஃப் பேப்பர் சேவ் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறதுங்கிறது அவ்வளோ ரிலேட்டடாக இல்லை இந்த டாபிக். பேப்பர் சேவ் பண்ணுறது இவங்க மோட்டிவ் இல்லை, நல்ல புக்ஸ் வேணுங்கிறது தான் மோட்டிவ். ஸோ இந்த பேப்பர் பற்றி சம்மந்தமே இல்லாததுனால இட் இஸ் நாட் ரிலேட்டட், இட் இஸ் நாட் ரிலேட்டட் டு த ஆர்குமெண்ட் தட் மச். ஓகே, அண்ட் இட் இஸ் நாட் தட் ட்ரூ ஆல்சோ. ஸோ அதனால் ஃபஸ்ட் ஆர்குமெண்ட் வந்து நம்ம வீக்குன்னு சொன்னோம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன், இல்லாஜிக்கலாவோ இல்லை அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாலோ அந்த ஆர்குமெண்ட் வீக் ஆர்குமெண்ட். சி, ஜென்ரலி ட்ரை திஸ், வென் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஆர்கியூவிங், நீங்களே உங்கள் மைண்டில் உங்கள் ஃப்ரெண்ட் சொல்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட்டாக வீக் ஆர்குமெண்ட்டாக நீங்கள் ஜட்ஜ் பண்ண ஆரம்பிங்க. வென் யூ ஜட்ஜ் யுவர் ஆர்குமெண்ட், அப்போ வந்து ப்ராக்டிக்கலி யூ வில் பிகம் ஸ்ட்ராங் இன் ஃபைண்டிங் ஆஃப் த டைப் ஆஃப் ஆர்குமெண்ட். இது ப்ராக்டிக்கலாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ தேர் ஆர் லாட் ஆஃப் டிவி ஷோஸ் லைக் டிபேட்டிங் அந்த மாதிரி ஷோஸில் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா ஜஸ்ட் திங்க் அவங்க கரெக்டாக இஸ் இட் ஜஸ்டிஃபையபிள், அதுக்கு ஒரு ஏன்ற கேள்விக்கு பதில் இருக்கா, அவங்க ட்ரூவாக சொல்கிறாங்களா அப்படிங்கிற அந்த கேள்விக்கெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தென் டேக் அ டிசிஷன். ஓகே, ஸோ ஹென்ஸ் திஸ் கைண்ட் ஆஃப் திங்கிங் வில் மேக் யூ ஸ்ட்ராங் இன் ஃபைண்டிங் அவுட் வாட் டைப் ஆஃப் ஆர்குமெண்ட் இட் இஸ், ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட்டா இல்லை வீக் ஆர்குமெண்ட்டா. ஓகே, ஸோ ஆர்குமெண்ட்ஸ் தட் ஆர் இல்லாஜிக்கல் அண்ட் அன்ரிலேட்டட் டு ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் வீக். ட்ரிக் த்ரீ, இந்த ட்ரிக் நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலும் நிறைய இடத்துல உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிடும். ஸ்டேட்மெண்ட், ஷுட் ஆல் த ஸ்கூல் டீச்சர்ஸ் பி டீபார்ட் ஃப்ரம் கிவிங் ப்ரைவேட் டியூஷன்ஸ்? ஓகே, ஸ்கூல் டீச்சர்ஸ் கிவிங் ப்ரைவேட் டியூஷன்ஸ், ஆர்குமெண்ட். ஒருத்தன் சொல்கிறான் நோ, த நீடி ஸ்டூடெண்ட்ஸ் வில் பி டிப்ரைட் ஆஃப் த எக்ஸ்பர்டைஸ் ஆஃப் தீஸ் டீச்சர்ஸ். நீங்கள் வந்து அந்த அவங்க டியூஷன் எடுக்கிறது நிறுத்திட்டாங்கன்னா இந்த டீச்சர் ஒரு தேவையான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான டீச்சர்ஸ் கிட்டே இருந்து கிடைக்கிற நாலேஜ் கிடைக்காது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். செகண்ட் ஸ்டேட்மெண்ட், ஒன் பர்சன் இஸ் சேயிங் எஸ் டிபார் பண்ணணும். ஏன்னா திஸ் இஸ் அ இன்ஜஸ்டிஸ் டு த அன்எம்ப்ளாய்டு எஜுகேட்டட் பீப்புள் ஹூ கேன் ஏர்ன் தேர் லைஃப் வித் இட் கிவிங் டியூஷன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறான். ஒருத்தர் வந்து நிறைய அன்எம்ப்ளாய்டு பீப்புள் இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, நீங்களே டியூஷன் வச்சிங்கன்னா அவங்களுடைய வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறான். தேர்ட் பர்சன் ஆல்சோ சேயிங் எஸ், ஏன்னா ஒன்லி தென் த குவாலிட்டி ஆஃப் டீச்சிங் இன் த ஸ்கூல் வில் இம்ப்ரூவ். இதோட கரெக்ட் ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீடி பீப்புள் வில் பி டிப்ரைவ்ட் ஆஃப் தி எக்ஸ்பர்ட்ஸ் ஆஃப் தீஸ் டீச்சர்ஸ். இல்லையே, இவங்க டியூஷனில் நடத்தினாலும் ஸ்கூலில் நடத்தலாமே, சேம் டீச்சர்ஸ் தானே, தேர் சேம் டீச்சர்ஸ் டீச்சிங் இந்த ப்ரைவேட் டியூஷன் அண்ட் த ஸ்கூல். ஸோ இவங்க டியூஷனில் நடத்தலைங்கிற ஒரே காரணத்துக்காக நீடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாலேஜ் இல்லாமல் போகாது, ஏன்னா அவங்களே தான் ஸ்கூல்லையும் நடத்த போகிறாங்க. ஓகே, டிப்ரைவ்டு அப்படின்னு என்ன அர்த்தம்னா இல்லாமல் போகிறது. இந்த ஸ்டேட்மெண்ட்டோட மீனிங், நீடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதாவது அவசியமான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த டீச்சர்ஸ் கிட்டேருந்து நாலேஜ் கிடைக்காம போகணும், அது தப்பு. ஏன்னா அந்த அதே டீச்சர்ஸ் தான் ஸ்கூல்லையும் நடத்துகிறாங்க. ஸோ அவங்க டியூஷனில் எடுத்தால் தான் புரியுங்கிறது கிடையாது. ஸோ எஸ் திஸ் இஸ் அ இன்ஜஸ்டிஸ் டு த அன்எம்ப்ளாய்டு பீப்புள், அதுவும் தப்பு. ஏன்னா வேற ஒருத்தங்க அன்எம்ப்ளாய்டாக இருக்கிறவங்க டியூஷனை தான் எடுக்கணுங்கிறதும் அவசியம் கிடையாது, அதே நேரத்தில் இவங்க டியூஷன் எடுக்கிறதுனால அவங்களோட லைஃப் அஃபெக்ட் ஆகுங்கிறதும் அவசியம் கிடையாது. மேபி அவங்க இன்னும் பெட்டராக டீச் பண்ணாங்கன்னா தேர் டியூஷன்ஸ் மேபி இன் எ பெட்டர் ஒன். தேர்ட் ஆப்ஷன், ஒன்லி தென் த குவாலிட்டி ஆஃப் டீச்சிங் இன் ஸ்கூல்ஸ் வில் இம்ப்ரூவ். திஸ் இஸ் ப்ராபப்ளி கரெக்ட். ஏன்னா சப்போஸ் அவங்க டியூஷன் எடுக்கலை, தே ஆர் நாட் ஹேவிங் ப்ரைவேட் டியூஷன்ஸ்னா தட் மீன்ஸ் தேர் டீச்சிங் பெட்டர் இன் ஸ்கூல்ஸ், பிகாஸ் அவங்க ஸ்கூலில் நடத்தும் போது தே மைட் பி டீச்சிங் ஈவன் மோர் பெட்டர் பிகாஸ் ஆஃப் they don't have the second option. If avanga tuition liyum nadathalam appadina they are saying it again, so they may be the quality may reduce, but ana avanga vandu school la mattum dhaan edukranga and ella students ku puriyenum appadina maybe innum better ah edukka vaayppu. So indha kelvikku strong argument, idhu or weak argument,
அதாவது இல்லை ட்ரூ ஃபால்ஸுன்னு சொல்கிறத விட ஆர்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வீக் ஸ்ட்ராங்குன்னு தான் சொல்லணும். ஓகே, அவங்க சொல்கிறது ட்ரூ ஃபால்ஸுங்கிறத தாண்டி அவங்க சொல்கிற பாயிண்ட்டுக்கு கரெக்டான ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கா, ஏன்ற கேள்விக்கு பதில் வச்சுருக்காங்களா, பதில் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கணும். ஓகே, ஒன்லி ஆப்ஷன் த்ரீ. ஸோ இங்கே ஒன்லி த்ரீ ஆப்ஷன் அப்படிங்கிறது கொடுக்கவே இல்லை. ஓகே, ஸோ ஃபோர்த் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க, அதையும் படிப்போம். எஸ், நவு த சேலரி ஆஃப் தீஸ் டீச்சர்ஸ் இஸ் ரீசனபிள். தட் இஸ் ஆல்சோ நாட் கரெக்ட். ஓகே, ரீசன் ஜஸ்ட் பிகாஸ் டீச்சர்ஸோட சேலரி வந்து நாட் தட் மச் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க, அதனால தான் அவங்க வந்து யூ ஷுட் நாட் பி யூனோ டி பார்ட் அப்படின்னு, தி ஷுட் பி டி பார்ட். ஸோ தட் இஸ் ஆல்சோ ஓகே, தட் இஸ் ஆல்சோ நாட் கரெக்ட். தேர் டீச்சர்ஸ் ஆர் ரிசீவிங் குட் சேலரி, ஸோ தே நீட் நாட் டேக். நோ, திஸ் ஆல்சோ ராங். ஸோ நம்மளோட ஆர்குமெண்ட், கரெக்டான ஆர்குமெண்ட் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் இஸ் ஒன்லி ரைட். இங்கே தேர்ட் ஸ்டேட்மெண்ட் இஸ் ஒன்லி ரைட்னு ஒரு ஆப்ஷனே இல்லாததுனால வி வில் சூஸ் நன் ஆஃப் தீஸ். நன் ஆஃப் தீஸ்ங்கிற ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல ஏன் வருதுன்னா, ஒன்லி தேர்ட் ஆர்குமெண்ட் வாஸ் ரைட், அதர் ஆர்குமெண்ட்ஸ் வர் வீக் ஸ்ட்ராங். ஓகே, ஒன்லி தேர்ட் ஆர்குமெண்ட் இஸ் ஸ்ட்ராங், அதர் ஆர்குமெண்ட்ஸ் ஆர் வீக். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆர்குமெண்ட் இஸ் வீக், செகண்ட் ஆர்குமெண்ட் இஸ் வீக், தேர்ட் ஆர்குமெண்ட் இஸ் ஸ்ட்ராங், ஃபோர்த் ஆர்குமெண்ட் இஸ் வீக். ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆர்குமெண்ட் தேர்ட் ஆர்குமெண்ட் தான். ஸோ த கரெக்ட் ஆப்ஷன் இஸ் இ. ஸோ ஹோப் யூ அண்டர்ஸ்டுட் த டாபிக் ஃபார் டுடே. இன்னைக்கு நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்குமெண்ட்ஸ் பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்தோம். ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன பேசிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வென்எவர் வி ஹாவ் அ பாயிண்ட் டு டாக் அபவுட், அந்த பாயிண்ட்டுக்கு என்ன அவங்க பதில் சொல்கிறாங்க, ஒரு பாயிண்ட் சொன்னாங்கன்னா அந்த பாயிண்ட் எவ்வளவு கரெக்டாக இருக்குது, எவ்வளவு ப்ராப்பராக சொல்கிறாங்க, எவ்வளோ ட்ரூவாக இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த ஆர்குமெண்ட்டோட ஸ்ட்ராங் ஆர்குமெண்ட்டாக இல்லை வீக் ஆர்குமெண்ட்டான்னு டிசைட் பண்ணும் டூ மினிட்ஸ். அசம்ஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி நம்ம அஸ்யூம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா. ஸோ வென்எவர் வி ஹாவ் அ ஸ்டேட்மெண்ட், வி ஃபைண்ட் விச் அசம்ஷன் இஸ் கரெக்ட். நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அசம்ஷனில் எது அஸ் கரெக்டான அசம்ஷனுங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் அவர் டியூட்டி. ஸோ இன் திஸ் பர்டிகுலர் கேஸ் வி ஃபைண்ட் அவுட் த அசம்ஷன் விச் இஸ் ட்ரூ. ஓகே, ஸோ ஹென்ஸ் வி அண்டர்ஸ்டுட் த டாபிக். ஓகே, ஸோ ஹோப் யூ அண்டர்ஸ்டுட் அபவுட் ஆர்குமெண்ட் அண்ட் அசம்ஷன். ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் attending the bank PO and clerk coaching class organized by the Department of Employment and Training, Government of Tamil Nadu. Thank you.